ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நீங்க சேர்த்து 5 பேர், நீங்க 4 பேர் இருக்கீங்க. மாதாஜி உங்களை நான் மியூட் பண்றேன். சுந்தரி மாதாஜி நீங்க அப்புறம் நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க பேசும்போது. மாதாஜி நீங்க எல்லாருமே வந்து மாலை சொல்றீங்களா? நீங்க ஒரு மாலை சொல்றீங்களா மாதாஜி? இல்ல உங்களோட சொல்றதுதான் மாதாஜி. தனியா இன்னும் ஆரம்பிக்கல. தனியா சொல்லணும் இல்லைன்னா கூட நான் 10 மினிட்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுதான் ஜாயின் பண்றோம் மாதாஜி, மத்தபடி நம்ம நேற்று சாங்கிய யோகம் பார்த்தோம். 15வது ஸ்லோகத்துல பகவான் வந்து ஆத்மாவை பத்தி சொன்னாரு. அதுவும் இல்லாம அர்ஜுனனுக்கு வந்து இப்ப வந்து போதிச்சுட்டு இருக்கிறாரு ஆத்மஞானத்தை பத்தி. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் இப்ப உங்களுக்கு ஷேர் பண்றேன் ஸ்கிரீனை. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சாரி. இதுல உங்களுக்கு முக்கியமான மனப்பாடம் பண்ற ஒரு ஸ்லோகம் இருக்குது. 2.11 2.7 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 2.7 இருக்கு. சாரி, 2.15 தான் நம்ம முடிச்சிருக்கோம். 2.16 இருந்து எடுக்கணும். இப்ப 16வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நேத்து நடந்தது எல்லாமே உங்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 15வது ஸ்லோகத்துல பகவான் வந்து என்ன சொன்னார்? மனிதரில் சிறந்தோனே. யாரை பார்த்து சொல்றார்? அர்ஜுனரை பார்த்து சொல்றார். மனிதரில் சிறந்தோனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இரு நிலையில் தன்னிலை மாறாதவனும் விடுதலைக்கு நிச்சயமாய் தகுதி பெற்றவன். யார் வந்து லிபரேஷன் ஆகிறதுக்கு தகுதி உடையவர்கள் அப்படின்னு கேட்டா, இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி அது யார் வந்து சமமா எடுத்துக்கிறாங்களோ அப்போ அந்த தன்னிலை மாறாதவன். சோ அவனுடைய நிலை வந்து ஒரே மாதிரிதான் இருக்கும். அந்த துவந்தங்கள் அப்படிங்கிற அந்த டுவாலிட்டிஸ்ல வந்து அவன் மாட்டிக்காம இருக்கிறானோ, யார் வந்து மாட்டிக்காம இருக்கிறாங்களோ அவங்கதான் வந்து லிபரேஷனுக்கு வந்து விடுதலை அடைவதற்கு, இந்த ஜடத்தலையிலிருந்து விடுதலை அடைவதற்கு அவனுக்குதான் தகுதி இருக்குது அப்படிங்கிறத பகவான் வந்து சொன்னாரு. அதோடு நம்ம நிப்பாட்டி இருக்கிறோம். இப்ப 16வது ஸ்லோகம்ல என்னன்னு பார்க்கலாம். நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதக உபயோரபி திருஷ்டோந்தஸ்வனயோஸ்தத்வதர்ஷிபி. சோ உண்மையை கண்டவர்கள்
நிலையற்றவர்க்கு நீடிப்பும் நிலைத்தவைக்கு முடிவும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கைகளையும் ஆய்ந்தே இதை இவ்வாறு தீர்மானித்துள்ளனர். உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு நீடிப்பு கிடையாது, நித்தியமானதற்கு மாற்றமில்லை என்று முடிவு செய்துள்ளனர். நிலையற்றதுங்கிறது எது? இந்த உடம்பு நிலையற்றது, கொஞ்ச நாள்ல இறந்து போயிடும், அதை நீடிக்க முடியாது. இந்த உடலுடைய ஆயுளை நாம நீடிக்க முடியாது. அப்போ எதை நீட்டிக்கலாம், எதை மாற்றம் இல்லாதது, எதுக்கு அழிவில்லை? இந்த உடலுக்கு நிலை இல்லை, இந்த உடலுக்கு அழிவு உண்டு. அப்போ அழிவு இல்லாதது எது? ஆத்மா. ஆத்மாவை ஏதோ எந்த மாற்றமும் கிடையாது. அது எப்படி எப்பத்திலிருந்து இருக்கோ அதே மாதிரிதான் கடைசி வரைக்குமே இருக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. இதையெல்லாம் ஆராய்ந்துதான் இந்த மாதிரி முடிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். என்ன அப்படின்னு கேட்டா, இல்லாதது இருக்காது, இருக்கிறது இல்லாம போகாது. எங்கோ வசனம் கேட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஒரு மூவில. அந்த மாதிரிதான் இது ஏன் இப்படி நேரா சொல்லிருக்கலாமே பகவான், ஏன் அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி எல்லாம் டைரக்டா சொல்லாம இப்படி சுத்தி வளைச்சு சொல்றார் அப்படின்னா, ஒரு ட்விஸ்ட் அங்க வைக்கிறார். ஒரு ஆச்சாரியர் ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கும் போது ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சு அதை கண்டுபிடிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் குழந்தைங்களுக்கு, ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் பகவான் தன்னுடைய மாணவன், தன்னுடைய சீடனான அர்ஜுனனுக்கு சின்ன ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு ஆர்டிஸ்டிக்கா சொல்றார். அதாவது இல்லாதது இருக்காது, இருக்கிறது இல்லாம போகாது, அந்த மாதிரி சொல்றாரு. சோ சிறந்த மாணவருக்கு ஒரு ட்விஸ்ட் மாதிரி வச்சு அந்த மாதிரி சொல்றாரு, இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இத என்ன எப்படின்னா, இப்போ ஒரு தண்டவாளம் இருக்கு, அது மாறவே மாறாது. ஆனா ட்ரெயின்ல மட்டும் வேற வேற ட்ரெயின் அதுல போய்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது, இந்த உலகத்துல பகவான் படைச்ச எல்லா உயிரினங்களுமே பொய். இந்த உலகமே பொய், மாயை. அப்போ எது மெய் அப்படின்னா இறைவன் மட்டுமே மெய் அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுக்கிறோம் நம்ம. சோ இத ராமகிருஷ்ண பரமஹம்சர் மட்டும் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, இந்த உலகம் போய் இறைவன் மட்டுமே மெய் அப்படிங்கறத சொல்லுவாரு. அப்போ நம்ம இப்போ ஒரு சினிமா தியேட்டருக்கு போறோம் இல்லைங்களா. சினிமா தியேட்டர்ல அந்த ஸ்கிரீன்ல போய் உட்கார்ந்து விசில் அடிச்சு கை தட்டி என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ நம்ம எல்லாம் அங்க என்ஜாய் பண்றாங்க. சோ அந்த ஸ்கிரீன்ல நிறைய சீன்ஸ் போய்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த சீன்ஸ் எல்லாமே தோன்றி தோன்றி மறைக்கிறது, அது நிரந்தரமற்றது. அப்போ அங்க எது மெய் அப்படின்னா, அந்த வெள்ளை ஸ்கிரீன் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் மெய். அந்ததான் இங்க பகவான் சொல்றார், இந்த உலகம் அப்படிங்கறதே போய், ஆனா ஆத்மா அப்படிங்கிறது மெய் அப்படின்னு சொல்றாரு. சோ இத யார் உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களெல்லாம் தத்துவ ஞானிகள், தத்துவ தர்ஷினிகள், தர்சனம் செய்தவர்கள், தத்துவ ஞானிகள் அப்படின்னு சொல்றாரு. சோ நான் ஏன் தத்துவ ஞானி ஆகணும், நான் இப்படியே இருந்துட்டு போறேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, நம்ம இந்த பௌதீகத்திலே துன்பத்தை தான் அனுபவிக்க வேண்டும். துன்பங்கள் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கும். அப்போ பகவான் இங்க என்ன சொல்லிட்டார், மாறும் உடலுக்கு நீடிப்பு கிடையாது. அப்போ ஆனா எதுக்கு அந்த ஏன் நீடிப்பு கிடையாது அப்படின்னா, அந்த உடம்புக்கு 6 மாற்றங்கள் நிகழ்கிறது. ஃபர்ஸ்ட் அது பிறக்கிறது, வளர்கிறது, கொஞ்ச நாள் இருக்கிறது, அப்புறம் முதுமை அடைகிறது, அப்புறம் கடைசியில இறந்து போகிறது. சோ ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாம் உடம்புக்கு தானே தவிர ஆத்மாவுக்கு அந்த மாற்றங்கள் கிடையாது. அது எப்பவுமே எப்பவே ஒரே மாதிரிதான் இருக்கிறது, அது நித்தியமானது. சோ யார் உண்மையை அறிந்து கொள்கிறார்களோ, யார் இந்த தத்துவத்தை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகிலே இருந்தாலும் கூட துன்பங்கள் அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்க துன்பத்தை ஈஸியா எதிர்கொள்வாங்க. சோ இப்ப நிலையற்றது எது, நிலையானது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அறியாமையினுடைய ஆதிக்கத்தால் மயங்கியவர்கள் நாம் எல்லோரும், ஜீவாத்மக்கள் அஜ்ஞானத்துல இருக்கிறதுனால நம்ம மயக்கத்துல இருக்கிறோம். அதனால நம்மளுக்கு பகவான் இந்த அறிவுரையை தொடங்குறாரு, அர்ஜுனனுக்கு சொல்றது மாதிரி நமக்கு சொல்றாரு. அப்போ நமக்கும் பகவானுக்கும் என்ன உறவு?
சோ ஏன்னா நம்ம வந்து பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அவர்கிட்ட இருந்து பிரிந்து வந்த அங்க உறுப்புகள். அதனால நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டு அறியாமையில இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டங்களுக்கெல்லாம் உள்ளாகின்றோம். சோ நம்ம பகவான் கிட்ட வந்து பகவானுடைய இந்த இயற்கையை ஒரு பர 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 பரபிரம்மம் அவர்கிட்ட இருந்து வந்துட்டோம், நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படிங்கிற அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வேதாந்த சூத்திரம், ஸ்ரீமத் பாகவதம் இந்த எல்லாமே என்ன சொல்கிறது அப்படின்னா, எல்லாவற்றிற்கும் உற்பத்தி அந்த மூலம் வந்து பகவான் தான், அதாவது சோர்ஸ். அப்ப நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொன்னாரு, பீஜம் அப்படின்னு சொன்னாரு. சோ சொல்ல போறார், பின்னாடி வர போற சாப்டர்ல நீங்க பாப்பீங்க. சோ எல்லாத்துக்கும் காரணம், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் யாரு அப்படின்னா பகவான் தான். அதை வந்து நம்ம பின்னாடி பார்க்க போறோம். சோ இந்த ஜீவாத்மாக்கள் அப்படிங்கிறவர்கள் வந்து உயர்ந்த இயற்கையை சேர்ந்தவர்கள். அப்போ இந்த இயற்கை அப்படிங்கிறது வந்து கீழானது அப்படின்னு இங்க பகவான் வந்து ரெண்டா பிரிக்கிறாரு. உயர்ந்தவர்கள், கீழே தாழ்ந்தவர்கள். அப்போ நம்ம ஜீவாத்மாக்கள் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்தவர்கள். நம்முடைய ஆத்மா நித்தியமானது அப்படிங்கிறதுனால நாம் எல்லோருமே உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். இந்த இயற்கை வந்து அழியக்கூடியது, அதனால கீழே இருக்கிறது அப்படின்னு இந்த மாதிரி பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றார். சோ இந்த அறிவீனத்தை வந்து விரட்டணும் அப்படின்னா ஜீவாத்மாக்களின் தெளிவிற்காகத்தான் பகவான் வந்து இந்த பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு போதித்தார் அப்படின்னு இந்த 16வது ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லுகிறது. சோ ஒரு பரம்பொருளால் இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறது. சோ இதை வந்து அறிந்து கொள். அது அழிவற்றது, அழிவை உண்டாக்க முடியாது. அழிவற்றதற்கு நாம் அழிவை உண்டாக்க முடியாது. இந்த ஆத்மாவை அழிக்க முடியாது. அதுதான் வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ விறகில் தீயாக இருக்கிறார் பகவான். விறகு எடுத்துக்கோங்க, அதுல வந்து தீ மறைஞ்சிருக்கு அப்படிங்கறத நம்ம பாக்குற கண்களுக்கு வந்து விறகு மட்டும்தான் தெரியும். அதுக்குள்ள வந்து தீ இருக்கிறது. அது நம்ம வந்து சில விஷயங்கள் செய்யும் போது அந்த தீயை வெளிக்கொண்டு வர முடியும். அதே மாதிரி பாலிலே வந்து நெய் நிறைந்திருக்கிறது. அது நம்மளுக்கு பாலை பார்க்கும் போது தெரியாது. அத வந்து பாலை காய்ச்சி உர குத்தி தயிராக்கி அதை கடைஞ்சு அந்த வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை காய்ச்சும் போதுதான் தெரியும் அதுல அவ்வளோ நெய் இருக்கு அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி செயல்கள் செய்யும் போதுதான் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது. அந்த மாதிரிதான் இது யார் சொல்றாரு அப்படின்னா திருநாவுக்கரசர் சொல்றாரு. விறகிலே தீயினன் பாலில் படுநெய்யாம் அப்படின்னு சொல்றாரு பகவானை பத்தி. விறகிலே தீயாக இருக்கிறார், பாலிலே நெய்யாக இருக்கிறார். சோ இந்த மாதிரி இருக்கிற நீக்கமர நிறைந்திருக்கிறார். சோ அதுக்கு காட்சிக்கு கொண்டு வர வேணும்னா நம்ம சில செயல்கள் செய்து கொண்டு வர வேண்டும். சோ அழிவற்றது எது, அழிவில்லாதது எது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்த்துட்டோம். சோ பகவான், அந்த பகவானை பரமாத்மா மாதிரிதான் நம்மளுடைய ஜீவாத்மா, அதாவது நம்ம ஆத்மா. சோ அது வந்து அழிவே கிடையாது, அது நிரந்தரமானது. ஆனா நம்முடைய உடல் அப்படிங்கிறது வந்து அழிந்து போகக்கூடியது, மாறிக்கிட்டே இருக்கும். 5 வயசுல நம்ம எப்படி இருந்தோம், 10 வயசுல நம்ம எப்படி இருந்தோம், அப்புறம் 15 வயசுல எப்படி இருந்தோம், அப்புறம் 40 வயசுல, 60 வயசுல அப்படி மாறிக்கொண்டே வருகிறது. ஆனா ஆத்மா அப்படிங்கிறது வந்து மாறவே மாறாது. சோ இந்த மாதிரி மாறாமல் இருக்கின்றது, அழிவற்றது, உயர்ந்த உண்மை இதுதான். சோ இதை அறிந்து கொண்டு அர்ஜுனா நீ எழுந்து போரிடு. இவங்கெல்லாம் ஆத்மாக்கள், இவர்களுடைய ஆத்மாக்களுக்கு அழிவே இல்லை. சோ அப்படின்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனரை வந்து உற்சாகப்படுத்துகிறார். 17வது ஸ்லோகத்துல அவிநாசி து தத் வித்தி ஏன சர்ப்பமிதம் ததம் விநாசமவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்துமர்ஹதி. சோ உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றதென்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. சோ இது வந்து ஆத்ம தத்துவம். சோ இந்த ஆத்ம தத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. சோ இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா நம்ம வந்து நம்ம நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வந்து அப்ளிகபிளா இருக்கும். அதுதான் வந்து இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். இது வந்து அறிவற்றது, அழிவே அழிக்க முடியாது. யாருனாலையுமே இதை கொல்ல முடியாது, யாருமே கிடையாது. அதை கொல்றவங்களுக்கு யாருமே கிடையாது, கொல்றதுக்கு யாருமே இல்லை. உடல் முழுவதும் பரவிய ஆத்மாவின் உண்மை இயல்பை இப்பதம் மேலும் விளக்குகிறது. அதனுடைய கேரக்டர்ஸ் என்ன, இயல்பு என்ன அப்படின்னு சொல்லுது.
உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. அது என்னது உடல் முழுவதும் பரவி இருக்கிறது? உணர்வு. சோ நம்மளுடைய உணர்வு இல்லைங்களா? நம்ம எங்காவது அடிபட்டுட்டோம், நம்ம கிள்ளினா வலிக்குதா இல்லையா? உணர்வு, நம்மளுக்கு உணர்வு இருக்கிறது. சோ இந்த ஆத்மா உணர்வை உடல் முழுவதுமே பரப்புகிறது. சோ அந்த உடலின் இன்ப துன்பங்களை ஒவ்வொருவரும் உணர்கின்றோம். இன்பத்தையும் உணர்கின்றோம். ஒரு குழந்தை அழகா முத்த வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப உங்களுக்கு நான் சந்தோஷமா இருக்கும். இதுவே கிள்ளி வச்சாலும் நம்மளுக்கு வலிக்கும். சோ இதை நம்ம இன்ப துன்பங்கள் ரெண்டையும் உணர்கின்றோம். சோ ஒருவரது சொந்த உடலுடன் இவ்வுணர்வின் பரப்பு கட்டுப்பட்டதாய் உள்ளது. ஒரு ஒரு உடலின் இன்ப துன்பங்கள் மற்ற உடலுக்கு தெரியாது. நான் அனுபவிக்கின்ற இன்பமோ நான் அனுபவிக்கின்ற துன்பமோ இந்த உடலுக்கு நான் அனுபவிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்க அனுபவிக்க முடியுமா? இப்ப எனக்கு தலைவலி, இப்போ நீங்க அனுபவிக்க முடியுமா அந்த வலிய? முடியாது இல்லைங்களா? சோ என்னுடைய வலி எனக்கு மட்டும்தான் தெரியும், மத்த உடலுக்கு இது தெரியாது. எனவே ஒவ்வொரு தனி உடலுக்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது. அது எந்த மனுஷங்கன்னு கிடையாது, எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கிறது. அந்த அந்த ஆத்மா இருப்பதன் அறிகுறியை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம உணர்வு இருக்கு இல்லையா, அப்ப நம்மளுக்கு ஆத்மா இருக்கு. அந்த உணர்வு போயிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்துட்டோம். நம்மளுடைய நம்ம சுகன்யான்னு சொல்ல மாட்டாங்க, பாடி அப்படின்னு சொல்லிடுவாங்க, உடல் அப்படின்னு சவம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ அந்த உணர்வு இல்லை அப்படின்னா உயிர் பிரிந்து விட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அதனுடைய சைஸ் பத்தி சொல்றாங்க. இப்ப அணுவினுடைய சைஸ், சாரி, இப்போ அந்த ஆத்மாவினுடைய சைஸ் என்ன அப்படின்னு சொல்றாங்க. இந்த முடியின் நுனி இருக்கு பாத்தீங்களா, முடியின் நுனியை எடுத்துட்டு அதை 10,000 பீஸா கட் பண்ணணும். 10,000 பீஸா, 10,000. உங்களுக்கு குவிஸ்ல பின்னாடி கேட்டாலும் கேட்பாங்க, கண்டிப்பா இந்த கொஸ்டின் வரும். சோ இந்த ஒரு ரோம காலின் நுனியை எடுத்துக்கொண்டு அதை 10,000 பீஸா கட் பண்ணி அந்த ஒரு பீஸினுடைய சைஸ் தான் ஆத்மாவினுடைய சைஸ். இத நிறைய உபனிஷத்துக்கள் கூட உறுதிப்படுத்துகிறது. எந்த உபனிஷத் அப்படின்னா ஸ்வேதாஸ்வர உபனிஷதம் அப்படின்னு ஒரு உபனிஷதம் இருக்கு. அதுல ஒரு ரூபத்தின் மேற்கணு 100ஆக பிரிக்கப்பட்டு அத்தகைய ஒவ்வொரு பிரிவும் 100 100ஆக பிரிக்கப்பட்டால் அந்த உட்பிரிவு எவ்வளவு இருக்குமோ அதுவே ஆத்மாவின் அளவு அப்படின்னு சொல்லுது. சோ இதேதான் இத மேலும் 2 ஸ்லோகங்கள் இருக்கு. எண்ணற்ற ஆத்ம அணுக்கள் ரோமத்தின் கணுவில் 10,000ல் 1 பங்கு அளவுடையதாக இருக்கின்றன அப்படின்னு இங்கேயும் மறுபடியும் ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. எனவே ஆத்மாவின் தனித்துணுக்கு ஒவ்வொன்றும் ஜட அணுக்களை காட்டிலும் சிறிய சேதன அணுவாகும். சோ ஒரு ஆட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது. ஆனா இந்த ஆத்மா அப்படிங்கிறது அந்த ஆட்டத்தை விட, அந்த அணுவை விட சிறியதாக இருக்கிறது அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பௌதீக பொருள்களின் உடலின் ஆதார தத்துவம் மிகச்சிறிய அணு பொறியே. சக்தி வாய்ந்த மருந்தொன்றின் மூலம் உடல் முழுவதும் பரவுவது போல இந்த அணுப்பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. சோ இப்ப ஒரு இன்ஜெக்ஷன் போடுறோம்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? வயிற்று வலின்னு சொல்லிட்டு போறோம், நம்மளுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் மருந்து நம்ம உடல் முழுவதும் எப்படி பரவுகிறதோ அதே மாதிரிதான் இந்த உணர்வை ஆத்மா பரப்பிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. இத நம்ம ஆத்மா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியாக இருக்கிறது இது. சோ பௌதீக ஆளுகையின் எந்த முறையாலும் இவ்வுணர்வை மீண்டும் புதுப்பிக்க முடியாது. ஒன்ஸ் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா உணர்வுகள் எல்லாம் நின்று போய்விடும். நீங்க என்ன பண்ணினாலும் கூட மறுபடியும் அந்த உணர்வை திருப்பி கொண்டு வர முடியாது. நம்முடைய செல்வாக்காலோ நம்முடைய பணத்தாலோ மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியுமா? அந்த உணர்வை கொண்டு வர முடியுமா அப்படின்னா முடியாது. சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ விதவிதமான நம்ம உடலிலே காற்று இருக்கிறது, வாயுக்கள், 5 விதமான வாயுக்கள் இருக்கிறது. அது இங்க கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நம்ம உடலிலே 5 விதமான வாயுக்கள் இருக்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரே ஒரு நிமிஷம் அதை எடுத்துக்கிறேன். பிராண, அபான, சமான, உதான, வியான. சோ இந்த மாதிரியான காற்றுக்கள் இருக்கிறது. சோ பிராண, அபான, வியான, உதான,
இந்த சமான இந்த வாயுக்கள் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு, பரவி இருக்கிறது. சோ அந்த பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னா அந்த 5 வாயுக்கள் தான் நம்மளுடைய அந்த உடம்ப வந்து பேலன்ஸ்டா வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. ஆத்மா அப்படிங்கிறது அணு உருவானது, அணு சைஸ். இது வந்து 5 விதமான காற்றுகளில் மிதக்கிறது. இந்த ஆத்மா இதயத்துல இருக்கு. இது வந்து 5 விதமான காற்றுகள்னால மிதந்து கொண்டிருக்கிறது. பிராண, அபான, வியான, சமான, உதான அப்படின்னு சொல்லப்படுகிற 5 வாயுக்கள் இதயத்தில் இருக்கிறது. சோ இந்த உடல் பெற்ற ஜீவாத்மாக்கள் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது. இந்த 5 வகையான வாயுக்கள் களங்கத்தில் இருந்து ஆத்மா தூய்மைப்படும் போது இந்த 5 விதமான வாயுக்கள்ல இருந்து நம்மளுடைய ஆத்மா வெளியே வரும்போது அதனுடைய ஆதிக்கம் வெளிப்படுகிறது. எப்போ வெளியே வரும்? இந்த 5 விதமான வாயுக்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஆத்மா எப்ப வெளியே வரும்? மரணம் நிகழ்கின்ற போது நமக்கு இந்த ஆத்மா வெளியே வருகிறது. நாம எந்த புலன்களை வந்து ஜாஸ்தி பயன்படுத்துகிறோமோ அந்த புலன்களின் வழியாக தான் நம்முடைய உயிர் காற்று வெளியேறும். நம்ம வாயை பேசிக்கிட்டு நம்ம ரொம்ப பேசுறவங்களா இருந்தா நம்மளுடைய உயிர் பிரியும் போது வாய் மூலமா வெளியேறும். இதுவே வந்து ஞானிகளுக்கு எப்படி வெளியேறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்சந்தலையிலே பிரம்மரந்திரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அத வந்து துளைத்து கொண்டு ஆத்மா வெளியேறும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான் இந்த வாயுக்கள் வந்து என்னென்ன இருக்குது அது அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. இந்த பிராண அப்படிங்கிறது வந்து மூலாதாரத்திலிருந்து புறப்பட்டு இடங்களை, பிங்களை ஆகியவற்றின் நடுவாக சென்று சிரசை முட்டி, இங்க பாருங்க சிரசு தலை, மூக்கின் வழியாக வெளியே பாயும், நெஞ்சில் நின்று ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து அபான அப்படின்னா இது வந்து மழை நீர்களை கழிக்கும். சோ அந்த வெளியேற்றுவதில் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அதுக்காக தான் இந்த அபான வாயு அப்படிங்கிறது. அடுத்தது வியானன் அப்படிங்கிறது என்ன? சமானன் வந்துட்டு இங்க வியானன் கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம். சோ வியானனுடைய வேலை என்ன அப்படின்னா உணவின் சாரத்தை உடல் முழுவதும் பரவச் செய்து வலிமையளிக்கும். அதாவது டைஜஷன். சோ டைஜஸ்ட் பண்ற ஃபுட்டினுடைய எனர்ஜியை எடுத்துட்டு போய் எல்லா பார்ட்ஸுக்கும் வந்து அது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது. உதானன் அப்படின்னா உதாரணம் நீங்க கொடுத்துருக்காங்களா? எஸ். கழுத்தில் நின்று உணவு, நீர் ஆகியவற்றின் சாரத்தை உடல் முழுவதும் பரவச் செய்து வளர்க்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து சமானன். சமானன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாடியுடன் கூடிய உணவை செரிக்க செய்யும். சோ நம்மளுக்கு நாடி பிடிச்சு பார்த்தே சொல்லிடுவாங்க இல்லைங்களா? ஆயுர்வேத டாக்டர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு கபம், வாயு, பித்தம் மூணுல எது ஜாஸ்தியா இருக்கு, எது கம்மியா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க. சோ இந்த மாதிரி காற்றுக்கள் வந்து நம்முடைய உடலை வந்து ஆக்கிரமித்து கொண்டு அந்த ஆத்மா வந்து அதிலே மிதந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். ஆத்மாவின் அமைவு நிலை எல்லா வேத நூல்களும் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆத்மா அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு வேத நூல்கள் எல்லாமே சொல்லுது. ஆனா அறிவிழந்த மனிதன் என்ன சொல்றான்? அத வந்து ஒத்துக்கிறது கிடையாது. அணு ஆத்மாவின் ஆதிக்கம் ஒரு குறிப்பிட்ட உடல் முழுவதும் பரவி இருக்க முடியும். ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் அது அமைந்துள்ளதாக முண்டக உபனிஷதம் கூறுகிறது. ஆத்மா எங்க இருக்கிறது அப்படின்னா முண்டக உபநிஷம் சொல்லுது நம்முடைய இதயத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. சோ இயற்பியல் விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு சக்திக்கு எட்டாததாக இது வந்து ஆய்வு பண்ணவே முடியாது. ஏன்னா அதனுடைய சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. அதனால வந்து அவர்கள் வந்து ஆத்மா அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துட்டாங்க. சோ தனி அணி ஆத்மா பரமாத்மாவுடன் இதயத்தில் நிச்சயமாக இருக்கிறது. உடலின் இந்த பகுதியிலிருந்து உடல் இயக்க சக்திகள் எல்லாம் உருவாகின்றன. அங்கிருந்துதான் சக்தி உருவாகிறது. சோ நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் ரத்த அணுக்கள் ஆத்மாவிலிருந்தே சக்தி பெறுகின்றன. நுரையீரல்ல இருந்து ரெட் பிளட் செல்ஸுக்கு சக்தி கிடைக்கிறதுனா அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஆத்மாதான் சோர்ஸ். அங்கிருந்துதான் சக்தியை பெற்று கொண்டு வந்து ரெட் பிளட் செல்ஸ் எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையிலிருந்து ஆத்மா அகன்றவுடன் சோ எப்ப வந்து நம்மளுடைய ஆத்மா அதாவது உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே டப் டப் டப்பு நின்னுடும். சோ இதை வந்து ரத்த அணுக்களுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனா இதுவே வந்து ஆத்மா அப்படிங்கறத வந்து இயற்பியல் விஞ்ஞானிகள் வந்து ஒத்துக்கல அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம்.
ஆன்மீக முழுமையின் அணு போன்ற பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளை போன்றவை. சோ ஆன்மீகத்தினுடைய அந்த அணுப்பகுதிகள் எப்படின்னா சூரிய ஒளி எப்படி இருக்கோ அதனுடைய மாலிகுல்ஸ் மாதிரிதான். சோ சூரிய ஒளியில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் உள்ளன. சூரியன் அப்படின்னு எடுத்துட்டோம்னாவே அதுல 3 பார்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த கோடுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கிரணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நடுவுல அந்த வட்டம், அந்த அப்புறம் உள்ள இருக்கிற அந்த சென்டர் பார்ட் பிரபை, அப்புறம் வந்து உயர் சக்தியை சேர்ந்த அணு பொறிகள், இது எல்லாமே சேர்ந்ததுதான். ஆனா வேத ஞானம், நவீன விஞ்ஞானம் உடலின் ஆத்மாவை இருப்பை மறுக்கவில்லை. சோ வேத விஞ்ஞானம் கூட மறுக்கல ஆத்மா இருக்குது அப்படிங்கறத வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அததான் வந்து பகவத்கீதை நமக்கு எடுத்து சொல்கிறது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். இப்ப 18வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். அந்த வந்த இமதேகா நித்யஸ்யோக்தா சரீரன அநாசினோ பிரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்ய பாரத. ஜட உடல் மட்டுமே அழிவுறுவது, அதாவது அழிவற்ற அளக்க முடியாத நித்தியமான உயிர்வாழியின் இந்த ஜட உடல் அழியப் போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலே போரிடுவாயாக அப்படிங்கிறார் பகவான். சோ இந்த உடல் வந்து அழியக்கூடியது, அது இப்பவே அழியலாம். ஒரு வயசு குழந்தைக்கு கூட மரணம் நேர்கிறது. இல்ல நல்ல ஒரு இளைஞனாக இருக்கிற கூட மரணம் நேர்கிறது. ஆக்சிடென்ட் இல்லைங்களா? 2 வீலர்ல போறாங்க, ஆக்சிடென்ட் நடக்கிறது, மரணம் நிகழ்கிறது. அப்புறம் வயசாகியும் கூட மரணம் நிகழ்கிறது. சோ 100 வருடங்களுக்கு பின்பும் அழியலாம் இந்த உடல். இல்ல ஒரு வயசுலயே அழியலாம், அதுக்கப்புறமாவும் கூட அழியலாம். அது வந்து கால நேரத்தை பொறுத்தது. சோ இதுக்குன்னு ஒரு காலம் கிடையாது, எப்ப வேணா அழியறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா ஆத்மாவை எடுத்துக்கோங்க, எதிரியால் பார்க்க இயலாதபடி இருக்கிறது. ஆத்மாவை வந்து நம்மளால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. சோ அவ்வாறு நுண்மையானது அது. அவ்வாறு இருக்க அந்த அவ்வளோ சின்னத கண்ணுக்கே ஆட்டம்ஸே நம்மளால பார்க்க முடியாது. அப்ப அதை விட சின்னதான ஆத்மாவை பார்க்க முடியாது. அப்ப அதை யாராவது கொல்ல முடியுமா? கொல்ல முடியாது. சோ இதனுடைய அளவை கணக்கிட முடியாது. சோ 2 விதமான விஷயத்துல பார்த்தா கூட இதுல வந்து அர்ஜுனன் கவலைப்படுவதற்கு கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. சோ அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த நித்தியமான ஆத்மா கொல்லப்படுவது கிடையாது. நீண்ட காலத்திற்கு ஜட உடலை வச்சுட்டு நீண்ட காலம் பாதுகாக்க முடியுமா? சரி, பீஷ்மருக்கே வயசாயிருச்சு, அவர் இன்னும் உயிரோடு இருந்தா கூட இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அவர் உயிர் வாழ்வார்? அவருடைய உடலை வந்து அவர் லைஃப் ஸ்பேனை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா? இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் அவர் இறந்துதான் ஆகணும். சோ அதனாலதான் சொல்றார், அந்த ஆத்மாவை வந்து யாருனாலே கொல்ல முடியாது. இந்த உடலை ரொம்ப நாளைக்கு நீட்டிச்சு வச்சிருக்கவும் முடியாது. அதனால நீ வந்து இவங்களெல்லாம் கொல்ல போறேன்னு நீ கவலைப்படாதே. அதனால நீ எந்திரிச்சு போர் செய் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க வந்து சொல்றார். சோ உன்னுடைய அறக்கடமைகளை ஆற்றுதலை ஒருவன் உபயோகப்படுத்த வேண்டும். உனக்குன்னு சொல்லப்பட்ட பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி இது. இதை வந்து நீ தான் செய்யணும். நீ வந்து ஒரு சத்திரியன், உனக்கு சொல்லப்பட்டது போரிடணும், மக்களை காக்கணும் அப்படிங்கிறது தான். நீ அதை வந்து செய்யணும். வேதாந்த சூத்திரத்தில் பரம ஒளியின் அங்க உறுப்பானதால் ஆத்மா ஒளி என குணப்படுத்தப்பட்டுள்ளது. கதிரவனின் ஒளி இவ்வண்டம் முழுவதையும் பாலனம் செய்வது போல ஆத்மாவின் ஒளி இந்த உடலை பாதுகாக்கிறது. எப்படி ஒரு சூரியனுடைய ஒளி இந்த அகிலம் முழுவதும் பரவி இருக்கிறதோ அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவின் அந்த உணர்வு நம்ம உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. அப்போ ஜீவாத்மா வந்து அந்த ஆத்மா உடலை விட்டு அகன்று சென்ற பின்பு இந்த உடல் என்ன பண்ணுகிறது? கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிக்கிறது. நம்ம ஐஸ் பாக்ஸ்ல வைக்கலன்னா என்ன ஆகும்? நம்மளுடைய அங்கங்கள்ல இருந்து நிறைய தண்ணி வழிய ஆரம்பிச்சிரும், துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிரும். சோ அப்போ இத்தனை நாளா இந்த உடலை பாதுகாத்து வைத்தது யார் அப்படின்னு கேட்டா நம்ம உடம்புக்குள்ள இருந்த அந்த சிறிய ஆத்மாதான். சோ இந்த வெறும் உடல் முக்கியத்துவமற்ற ஒரு கூடு, ஒரு கிளி கூண்டு மாதிரிதான். உள்ள இருக்கிற கிளி வந்து ஆத்மா, வெளியில இருக்கிற பாடி வந்து அந்த கிளி கூண்டு. சோ எனவே அறத்தின் காரணத்திற்காக உடலை தியாகம் செய்து போரிடும்படி அர்ஜுனனின் வலியுறுத்தப்படுகிறான். சோ அர்ஜுனா, இந்த கூட்டுக்காக கவலைப்படாத, உள்ள இருக்கிற ஆத்மாவை யாருனாலையும் கொல்ல முடியாது, நீ எந்திரிச்சு போர் செய் அப்படின்னு பகவான் வந்து இங்க வந்து அறிவுறுத்துகிறார். சோ இதுதான் வந்து அந்த லாஸ்ட் லைன் இருக்கு பாருங்க, தஸ்மாத் யுத்யஸ்ய பாரத அப்படிங்கிறது வந்து ஒரு பஞ்ச் லைன். சோ இத வந்து அழிவற்ற, அதை விட நித்தியமான ஆத்மா பரமாத்மா. சோ அதனால இத வந்து
நீ வந்து இதுக்காக கவலைப்படாத, எந்திரிச்சு போய் போர் செய் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். என்ன சொன்னாலுமே அர்ஜுனன் அசைவதாக இல்லை. இதுவரைக்கும் அப்படிதான். அப்படி அந்த அவருடைய காண்டீபத்தையும் அந்த வில்லு எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு உட்கார்ந்தவர் உட்கார்ந்த மாதிரியே இருக்கிறார். இங்க பாருங்க, இப்ப பாக்குறோம் இல்லைங்களா, அசையவே இல்லை அர்ஜுனன். சோ இந்த ஸ்லோகத்தை அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். யயேனம் வேதி கந்தாரம் யஸ்ஸைனம் மன்யதே கதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தின ஹன்யதே. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவனாவான். பகவான் சொல்றார், நீ முட்டாள் அப்படிங்கிறாரு. ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஆத்மாவை நம்ம கொலை செய்ய முடியுமா? முடியாது. சோ கொல்லப்பட முடியுமா? முடியாது. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவன். சோ நீ அவங்களோட உடம்பதான் நீ கொல்ற. நீ அவங்களோட ஆத்மாக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. அதை நீ கொல்ல முடியாது. நீ அந்த அப்படி அப்படி இருக்கிறவன் அறிவில்லை. அப்படி நினைக்கிறவன் முட்டாள், அறிவில்லாதவன் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். உயிர்வாளியின் உடல் கொடிய ஆயுதங்களால் தாக்கப்படும் போது கூட, இப்ப கூட நிறைய அந்த கேங்ஸ்டர்ஸ் ரவுடிஸ் எல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி சண்டை போடும் போது கூட அவங்களுடைய உடலுக்குத்தான் அழிவே தவிர அவர்களுடைய ஆத்மாவுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. சோ எந்த ஆயுதத்தாலும் நாசமாக்க முடியாது. ஏன்னா அளவு ரொம்ப ரொம்ப சின்னது, கண்ணுக்கே பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் ஒரு அழிக்கப்படுவது அல்லது அழிக்கப்படுவதாக கருதப்படுவது உடல் மட்டுமே. அப்ப ஆன்மா அழிய போறதில்ல, உடல் மட்டும்தான் அழியுது. இருப்பினும் இது உடல் கொலை புரிவதை எவ்விதத்திலும் அங்கீகரிப்பதல்ல. அதுக்காக நம்ம என்ன சொல்லிடலாம், இந்த உடலைத்தான் நான் அழிச்சேன், யாரையாவது கொன்னுட்டு நான் அவங்களோட உடலை தான் அழிச்சேன், அது என்னைக்கு இருந்தாலும் அது அழிய போறது தானே, அவங்களோட ஆத்மாவை நான் கொல்லல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? முடியாது. அது தப்பு. மா ஹிம்ஸ்யா சர்வபூதானி, எவருக்கும் தீங்கு செய்யாதே என்பது வேத வாக்கியம். அப்ப யாருக்குமே தீங்கு செய்யக்கூடாது, யாரையுமே கொல்லக்கூடாது. அப்போ ஆத்மா அழிவதில்லை அப்படிங்கிறதுனால நான் கோழிய கொல்லலாம், ஆட்டை கொல்லலாம் என்னுடைய நாவின் ருசிக்காக, அது சரியா அப்படின்னு கேட்டா சோ அதுவும் தப்பு. அதிகாரமற்ற எந்த கொலை செய்தாலும் நாட்டு சட்டத்தாலும் கடவுளின் நியமத்தாலும் ஒரு சேர தண்டனைக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். சோ இன்னைக்கு நிறைய மிருகவதை நடக்கிறது, நான்வெஜ் சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அது எல்லாமே கடவுளும் தண்டிப்பார், கடவுளின் நாட்டு சட்டத்தாலும். அது அநியாயமா ஏதாவது இப்ப மானை கொன்னோம் அப்படின்னா நம்ம நாட்டுல கண்டிப்பா உள்ள தூக்கி வச்சிருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்கு. சோ நாட்டு சட்டத்தாலும் கடவுளின் நியமத்தாலும் கண்டிப்பாக தண்டனை உண்டு. சோ அர்ஜுனனே அறக்கொள்கைக்காக கொலை தொழிலில் ஈடுபடுபவனா இருக்கிறான். ஆனா அர்ஜுனன் கொலை செய்தே ஆக வேண்டும். ஏன்னா அவன் சத்திரியன். எதிரிகளை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? இப்ப நம்மளுக்கு கார்கில் வார் நடக்குது. இப்ப அந்த சைனீஸ் காரங்களுடைய உள்ள நாட்டுக்குள்ள நுழையிறாங்க பாகிஸ்தான்காரங்க. அப்படின்னா அதையெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இந்த உயிரை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம ராணுவ வீரன் சொல்ல முடியுமா? இல்ல. கொலை தொழில் புரிவது அவனுக்கு கடமையாக இருக்கிறது. அதனால அவன் அந்த தொழிலை செய்துதான் ஆக வேண்டும். அதனால என்ன பகவான் சொல்றார், நீ கண்டிப்பா நீ இதை செய்யணும், போர் செய் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ இதுதான் ஹையஸ்ட் பிலாசபி. சோ இங்க பகவான் சொல்றது. சோ அடுத்த இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். இருபதாவது ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நஜாயதே வ்ரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதாவான பூயக அஜோ நித்யக சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே சரீரே. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். ஆத்மாவிற்கு எத்த காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவது கிடையாது. சோ நம்முடைய ஆத்மா, நம்ம மனசுல ஆத்மா இருக்கிறது.
அந்த ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பு இல்ல. அது என்னைக்கோ இருந்து தோன்றுச்சு. ஆனா எப்ப தோன்றுச்சு, அதனுடைய தோற்றம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால அவன் பிறப்பற்றவன், இறப்புமற்றவன். அவன் தோன்றியவனும் அல்ல. அப்பப்ப தோன்றி மறைஞ்சிட்டு இருக்கிறான். இப்ப வந்து சூரியன் வந்து அங்க அங்க எப்பவுமே வந்து கான்ஸ்டன்டா இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா பூமி சுற்றுறதுனால வந்து அது மறைந்து மறைந்து தோன்றுகிறது. அப்போ அதுக்கு வந்து இல்லைன்னு ஆயிடுமா? இருக்கு. சோ அவன் தோன்றியவனும் அல்ல, அப்பப்ப தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. சோ அவன் வந்து எப்பவுமே வந்து கான்ஸ்டன்டா அங்கேயேதான் இருக்கிறான். அவனுக்கு வந்து பிறப்பு கிடையாது. நித்தியமானவன்னா என்னைக்கும் இருக்கிறான். அவனுக்கு அழிவே கிடையாது. நிலைத்திருப்பவன். ரொம்ப ரொம்ப பழமையானவன். எப்ப தோன்றினான் அப்படின்னே நம்மளால சொல்ல முடியாது. அப்போ இந்த உடல் அழியும் போது அந்த ஆத்மாவும் அழிவது கிடையாது. அது கொல்லப்படுவது கிடையாது. மரணம் வந்தால் இந்த உடலுக்குத்தான் அழிவே தவிர இந்த ஆத்மா என்ன பண்ணும்? வெளியேறிவிடும். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது. ஆத்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. முன்பு இருந்து இப்போது இல்லாமல் போவதும் இல்லை. பிறப்பற்றது, நித்தியமானது, எந்த காலத்திலும் உள்ளது, பழமையானது. உடலுக்கு 6 மாற்றங்கள் உண்டு. என்னென்ன மாற்றங்கள்? பிறக்கிறோம், வளர்கிறோம், அப்புறம் கொஞ்ச நாள்ல மாறுறோம் இல்லைங்களா? மாற்றங்கள் நம்ம உடம்புல வருகிறது. அப்புறம் கொஞ்ச நாள்ல தேய்ந்து போகிறோம், அப்புறம் அழிந்து போகிறோம். சட் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சட் விகாரம். சோ இந்த 6 மாற்றங்கள் நம்முடைய உடலுக்கு உண்டு. ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாம் ஆன்மாவுக்கு கிடையாது. சோ அந்த ஆன்மா வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரிதான் இருக்கும். அதுக்கு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. இப்போ பரமாத்மாவின் அணு போன்ற சிறு அங்க உருவாக்கிய ஆத்மா குணத்தால் பரமனை போன்றது. சோ ஆத்மா பரமாத்மாவை போன்றது. பகவான் நம்மளுடைய மனசுல பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? எல்லா ஜீவராசிகளுடைய மனதிலும் நம்முடைய ஆத்மாவுக்கு பக்கத்திலேயே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கிறார். சோ அது பரமனை போன்றது. ஏன்னா பகவான் கிட்ட இருந்தா நம்ம பிரிஞ்சு வந்தோம். அப்போ பகவானை மாறிதான் நம்மளுடைய ஆத்மாவும். அப்போ உடலை போல ஜீவாத்மா மாற்றங்கள் அடைவது கிடையாது. சோ உடல் எப்படி மாறுகிறது? 6 மாற்றங்களுக்கு உட்படுகிறது. அந்த மாற்றங்கள் ஆத்மாவுக்கு கிடையாது. ஆத்மா நிலையானது. அதனாலதான் ஒரு சொன்னாங்க, குடஸ்தா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை குடஸ்தா அப்படிங்கிறாங்க. ஏன்னா நிலையானது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய உடம்புக்குத்தான். சோ ஆத்மா பிறப்பற்றது. அந்த உடல் ஏற்பதால் அந்த உடல் பிறக்கிறது. சோ ஆத்மா இருப்பினும் அவன் உடலை ஏற்பதால் அந்த ஆத்மாக்கு வந்து இன்னொரு உடம்புக்குள்ள போறதுனால அவன் பிறக்கின்றான். அந்த ஆத்மா ஆனா ஆத்மா பிறக்குதா? இல்ல. ஆத்மாக்கு பிறப்பில்ல, இறப்பும் இல்ல. பிறப்பதற்கு எதற்கும் மரணம் உண்டு. ஆத்மா பிறப்பில்லாததால் அதற்கு இறந்த நிகழ்காலங்கள் கிடையாது. அப்ப நம்ம முதலே சொன்னோம், பிறந்த எல்லாமே இறந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த ஆத்மா பிறப்பது கிடையாது. அப்ப பிறக்கிறது இல்லைன்னா அதுக்கு இறப்பும் கிடையாது. அது கான்ஸ்டன்டா இருக்கிறது. அது திரும்ப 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 ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சோ உடலின் எண்ணத்தை கொண்டே நாம் ஆத்மாவின் சரித்திரம் முதலியவற்றை ஆராய நினைக்கிறோம். நம்ம ஆராய்ச்சி பண்ணா கூட இந்த உடம்பதான் பேஸா வச்சு ஆராய்ச்சி பண்றோமே ஒழிய உள்ளே இருக்கிற ஆத்மாவை வந்து நம்ம நினைக்கிறது கிடையாது. ஆத்மா அப்படிங்கிறதுக்கு வந்து முதுமையே கிடையாது. அது என்றைக்குமே வந்து இளமையோடையே இருக்கும். இதுக்கு நம்ம பாக்குறோம். உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த எங்க வந்து அந்த ஸ்விங் ஊஞ்சலை பார்த்தாலும் எனக்கு சின்ன வயசுல இருந்து ஊஞ்சல் ஆடணும்னா ரொம்ப இஷ்டம். அதை வந்து நான் இப்ப வந்து நினைச்சு பார்த்துக்கிறேன். ஏன் எனக்கு என்னோட இந்த வயசுல கூட ஊஞ்சலை பார்த்தா ஏன் போய் நல்லா காலை வீசி வீசி ஆடணும் ஆசை வருது. ஆடவும் செய்வேன் நானு. ஏன் வருது அப்படின்னு நினைக்கிறேன் நானு. அதுக்கான உண்மை வந்து இப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. சோ இந்த ஆத்மா வந்து என்னைக்குமே இளமையா இருக்கு. அதுக்கு வந்து முதுமைங்கிறதே கிடையாது. நம்ம சின்ன வயசுல எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டோமோ அதையெல்லாம் இப்பவும் நம்ம அதே மாதிரி செய்யறோம். முடிஞ்சதையெல்லாம் நம்ம செய்யறோம். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா? நீங்களும் எதுக்காவது இளமையா சின்ன வயசுல ஆசைப்பட்டது மாதிரியே இப்பவும் ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், யாராவது பேசுங்க. பசங்க கூட சின்ன பிள்ளைல விளையாடுறது, இப்ப பசங்க கூட விளையாடுறப்ப அந்த தாட்டே வருது மாதாஜி.
வருது இல்லைங்களா? நம்மளும் அந்த சின்ன பிள்ளையா மாறி போயிடுறோம். அப்ப நம்மளுக்கு இவ்வளவு வயசாயிருச்சு அப்படிங்கறதெல்லாம் அந்த மாற்றங்கள் எல்லாம் உடம்புக்கு தானே தவிர மனசுக்கு கிடையாது, நம்மளுடைய அந்த ஆத்மாவுக்கு கிடையாது. மத்த மாதாஜிஸ் எல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. ஓகே. சோ உடலின் காரணத்தினாலேயே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மனிதனின் குழந்தைகளாக தோன்றுகின்றனர். சோ உடலில் ஆத்மா இருப்பதால் வளர்கிறது. ஆனால் ஆத்மாவுக்கு சந்ததியோ மாற்றமோ இல்லை. சோ அந்த மாற்றங்கள் எல்லாம் நமக்குதான். அந்த சந்ததி அப்படிங்கறதெல்லாம் நமக்குதான் பை ப்ராடக்ட்ஸ். நம்ம தான் வந்து இல்லறத்திலே இருக்கிறோம், நமக்கு தான் வளர்கிறோம். அப்புறம் அதனால வந்து பை ப்ராடக்ட்ஸ் நம்முடைய குழந்தைகளை உற்பத்தி செய்கின்றோம். ஆனா ஆத்மாவுக்கு இதெல்லாம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா சந்ததி இல்லை, அங்கே மாற்றங்கள் கிடையாது. சோ எல்லா மாற்றங்களும் இந்த உடலுக்கு மட்டும்தான். சோ இத வந்து கதோபனிஷத்தம் கூட வந்து இதை வந்து சொல்லி இருக்கிறது. சோ இத வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு வேர்டை மட்டும் மாத்தி அதே ஸ்லோகத்தையே கட உபனிஷத் மறுபடியும் இந்த இடத்துல சொல்லி இருக்கிறது. சோ ஆத்மா அறிவு நிறைந்தது அல்லது எப்போதும் உணர்வு நிரம்பியது. சோ உணர்வு அப்படிங்கிறது ஆத்மாவினுடைய அறிகுறி. சோ ஆத்மா இருக்கு அப்படிங்கறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? நமக்கு உணர்வு இருக்கிறது. சோ அந்த கிள்ளி பாருங்க உங்களையே வலிக்குது இல்லைங்களா? சோ அந்த உணர்வு இருக்கிறது. சில சமயம் வந்து மேகக்கூட்டத்தினால சூரியன் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். அதுக்காக சூரியனே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. உணர்வு வந்து எப்போதுமே நம் உணர்வில் பரவி இருக்கிறது. சோ இருப்பினும் ஆத்மா உணர்வு பரத்தின் உணர்வு நின்றும் வேறுபட்டது. ஆனா கூட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுன்னு சொல்லிட முடியுமா? நம்ம எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்த அங்கத்துலுக்குகள் தான். அப்போ நம்மளுடைய ஆத்மாவும் பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிற பரமாத்மாவும் ஒன்றுன்னு சொல்ல முடியாது, வேறுபட்டது. ஏன்னா பர உணர்வு முழு அறிவுமயமானது. நிகழ் எதிர்காலம் எல்லாவற்றையும் உணர்வது. அந்த ஜீவாத்மாவுக்கு இப்ப என்ன இருக்கிறதோ அது மட்டும்தான் தெரியும். பக்கத்திலேயே இருக்கிற பரமாத்மாவுக்கு நம்மளுடைய கடந்த காலம் தெரியும், நம்முடைய நிகழ்காலம் தெரியும், நம்முடைய எதிர்காலம் தெரியும். சோ இது வந்து பெரிய டிஃபரன்ஸ் நம்மளுடைய ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும். சோ தன்னுடைய உண்மை இயற்கையை மறந்திருக்கும் போது ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களிலிருந்து தெளிவும் அறிவும் பெறுகின்றான் ஜீவன். சோ நம்ம அறியாமையிலே இருக்கிற போது நம்ம வந்து பகவானுடைய இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற உரைகளை படிக்கும் போது கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கிறது. சோ ஆனால் மறதியுள்ள ஆத்மா போன்றவர் அல்ல இறைவனான கிருஷ்ணர். ஆனா இந்த மறதி, இந்த அறியாமை அப்படிங்கறதெல்லாம் உள்ள இருக்கிற பரமாத்மாவுக்கு இருக்கிறதா? இல்ல. பரமாத்மாவுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்ல. அவருக்கு அந்த மாதிரி அந்த பரமாத்மாவுக்கு இந்த அறிவுரைகள் எல்லாம் தேவையில்லை. நமக்குதான் நம்ம இந்த ஜீவாத்மா நமக்குதான் இது எல்லாமே நமக்கு தேவை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு ரெண்டு உயிர்வாளிகள். இந்த உடலு அப்படிங்கிற இந்த உடல்ங்கிறத ஒரு மரத்துக்கு ஒப்பீடு செய்யுங்க. அந்த மரத்துல ரெண்டு பறவைகள் அமர்ந்திருக்கிறது. ஒன்று ஆத்மா ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. அந்த ஜீவாத்மா அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்மா, பரமாத்மா அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணர். சோ நம்ம எல்லா பௌதீக காமங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுபட்டால் மட்டுமே ஆத்மாவினுடைய புகழை வந்து அறிந்து கொள்ள முடியும். சோ அதுதான் வந்து இங்க பகவான் வந்து சொல்றார். என்னன்னா அந்த ஆத்மா என்ன பண்ணுதான், அந்த மரத்தினுடைய கிளைகளிலே நிறைய பழங்கள் இருக்கிறது, அதையே சுவைத்துக் கொண்டிருப்பதிலேயே வந்து அது வந்து போக்கஸ் பண்ணிட்டு இருக்குது. ஆனா பக்கத்திலேயே பகவான் கிருஷ்ணர் பரமாத்மாவாக இருக்கிறார் அப்படிங்கறத அறிவதே கிடையாது. சோ அதனால இந்த பௌதிக துன்பங்கள்லயே மாட்டிக்கொண்டு நாம் மறுபடியும் மறுபடியும் வந்து பிறந்து இறந்து கவலைகளில் ஆழ்ந்து கிடக்கிறோம். பகவானை திரும்பி பார்த்தா பகவான் வந்து நம்மை வந்து கைபிடித்து தூக்கி விடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம வந்து பகவான் பக்கத்துல திரும்பி கூட பாக்குறதே கிடையாது. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். 21வது ஸ்லோகம். வேதா விநாசினம் நித்யம் யயேன மஜவவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கம் காத யதி கந்திகம். பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? சோ இப்பவும் அர்ஜுனருக்கு சொல்றார், பார்த்தனே பார்த்தனே அப்படின்னு அர்ஜுனரை தான் கூப்பிடுறார். ஆத்மாவை அழிக்க முடியாதுப்பா, அவன் நித்தியமானவன், அவனுக்கு பிறப்பே கிடையாது, அவனுக்கு எந்த சேஞ்சஸ்மே ஆகாது அப்படிங்கிற யார் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்களோ அவன் வந்து கொல்றது கிடையாது யாரையுமே.
அப்படியே கொன்னா கூட அவங்களுடைய உடலை தான்ப்பா நீ கொல்ல போற, அந்த கொலைகளுக்கெல்லாம் நீ காரணமா இருக்க மாட்டப்பா அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ எல்லாமே அதனதன் தக்க உபயோகமுடையவை. முழு அறிவு நிலை பெற்ற ஒருவன் எதை எங்கு உபயோகிப்பதால் அதன் தகுந்த உபயோகம் உண்டாவது என்பதை நன்கு அறிவான். சோ எங்க எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அறிவுள்ள ஒரு மனிதனுக்கு, ஒரு பண்டிதனுக்கு தெரியும். எனவே கடுமைக்கும் ஒரு உபயோகம் உண்டு. எந்த இடத்துல கடுமையை காமிக்க வேண்டும்? ஒரு கார்கில் போர் நடக்குதுன்னா அங்க எதிரியை பார்த்து கண்டிப்பாக கடுமையை காமிக்க வேண்டும். சோ அதை எங்கு காட்டுவது என்பது அறிவு சார்ந்தவனை பொறுத்தது. சோ எந்த இடத்துல கடுமையா நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது அறிவு சார்ந்தவனுக்கு நன்றாகவே தெரியும். சோ கொலை குற்றம் செஞ்சுட்டான் ஒருத்தன், அப்போ அந்த நீதிபதி அவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறார். அது தப்பா? அங்க கடுமை காட்டுவது தப்பா அப்படின்னு கேட்டா இல்ல. சோ அங்க கடுமை காட்டதான் வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா மனு சம்ஹிதை என்ன சொல்றது அப்படின்னா, அவன் அடுத்த ஜென்மத்துல, அடுத்த மறுபிறப்பிலே அவன் வந்து கவலைப்படாமல், துக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மரண தண்டை இந்த ஜென்மத்திலே அவனுக்கு அவசியம். இப்பவே கொடுத்துட்டா அவன் அடுத்த ஜென்மத்துல பாவங்கள் எல்லாம் தீர்ந்து அவன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு மனு சம்ஹிதை சொல்கிறது. அப்போ கடுமையை எங்க காண்பிக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். சோ எனவே கொலையாளியை மன்னன் தூக்கிலிடுவது நன்மை தரும் செயல்தான். அதுபோலதான் பகவான் இங்க போர் செய் அப்படின்னு அறிவுறுத்துகிறார். சோ இந்த எதுக்காக இந்த கொடுஞ்செயலை செய்ய சொல்கிறார் அப்படின்னா, நீதியை காக்க வேண்டும், தர்மத்தை காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து பகவான் வந்து போர் செய்ய சொல்கிறார். சோ எவ்வாறெனில் மனிதன் அல்லது ஆத்மா எப்படி அடிக்கப்பட முடியாதவனே என்று நன்கு அறிந்த அர்ஜுனன் அவனுடைய ஆணையை சிரமேற்கொள்ள வேண்டும். சோ இப்ப வந்து குருவாக நின்று அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த உபதேசத்தை வந்து சிரமேற்கொண்டு அவன் வந்து செயலாற்ற வேண்டும். எனவே நீதி தவறாமல் இருக்கிற ஆட்சியால் இழைக்கப்படும் கொடுமை அனுமதிக்கப்பட்டதே. சோ நீதி தவறாம தான் நடந்துக்கிறாங்க பகவானும் பாண்டவர்களும் இல்லைங்களா? அப்போ அவங்க செய்கின்ற கொடுமைகள் எல்லாமே வந்து நல்லதுதான், அது அதர்மத்தை அழிக்கும். இப்ப யாராவது ஒரு நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்கின்றோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நோயாளியை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தத்தான் செய்யும், ஆனா அது அந்த வந்து குணப்படுத்தும். அப்போ இந்த சமுதாயத்தை வந்து நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கலைகளை எல்லாம் கண்டிப்பாக கலைந்தெறிய வேண்டியதுதான். சோ அதனால அறிவுடனே நடக்க போவதால் எந்த பாவ விளைவுக்கும் அதில் சாத்தியம் இல்லை. சோ அர்ஜுனா, நீ இந்த போர் செய்யறதுனால, இவங்களை எல்லாம் கொல்றதுனால உனக்கு பாவம் வந்து சேராதுப்பா, அதனால எழுந்து போர் செய் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். அடுத்த ஸ்லோகம். வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருத்நாதி நரோபராணி ததா சரீராணி விகாய ஜீர்ணான் யன்யானி சம்யாதி நவானி தேகி. சோ இங்க மறுபடியும் சொல்றார். இன்னும் வந்து அர்ஜுனன் வந்து எழுந்துக்கவே இல்லை. சோ அப்படியேதான் உட்கார்ந்து இருக்கிறார். மறுபடியும் இவர் வந்து ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவது போன்று பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. சோ இங்க பகவான் அப்போ மரணம் அடையும் போது உடலிலிருந்து வெளியேறுவது எது? நம்மளுடைய ஆத்மா. அந்த ஆத்மா என்ன செய்கிறது? வெளியேறி போய் புதிய உடல்களை அந்த ஆத்மா ஏற்கிறது. அதே மாதிரிதான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மளுடைய சட்டை அது வந்து பழசாயிடுச்சு, சரிங்களா? பழசாயிடுச்சு, பட்டன் போயிடுச்சு, ஃபேட் ஆயிடுச்சு. உடனே நம்ம என்ன செய்வோம்? அந்த பழசை தூக்கி போட்டுட்டு புதிய ஆடைகளை நம்ம அணிந்து கொள்வோம். அதே மாதிரிதான் இந்த ஆத்மா என்ன பண்ணுச்சு, இப்போ வயசாயிருச்சு, உடலுக்கு நிறைய நோய் வந்துருச்சு, மூட்டு வலி, கால் வலி, எல்லா வலியும் வந்துருச்சு. அப்ப இந்த உடல்னால எந்த பிரயோஜனமும் இல்ல. அப்போ ஆத்மா என்ன பண்ணுச்சு? இந்த உடலை விட்டு வெளியேறுகிறது. அது மரணம். அப்போ அதே ஆத்மா இன்னொரு புதிய உடலை பெறுகிறது. அது பிறப்பு. சோ இந்த மாதிரிதான் வந்து உடலை ஏற்கிறது. சோ அதனால நீ வந்து இதுக்காக கவலைப்படாதே அர்ஜுனா. அணு ஆத்மா உடல் மாறுவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாம். ஆத்மா இருப்பதை நம்பாதவர்களும் கூட
உதயத்திலிருந்து வரும் சக்தியின் உற்பத்தி தானத்தை விளக்க இயலாதவர்களும் ஆன நவீன விஞ்ஞானிகள் கூட குழந்தை இப்ப வந்து இதையெல்லாம் வந்து யாரெல்லாம் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, விஞ்ஞானிகள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இங்க என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, குழந்தை பருவத்திலிருந்து இளமைக்கு மாறுகிறோமா, இளமையிலிருந்து முதுமைக்கு மாறுகிறதா, முதுமையிலிருந்து மரணம் அடைகிறோமா. இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல பாருங்க கொடுத்திருக்காங்க. சோ அம்மாவோட கர்ப்பத்துல இருக்கிறோம், பிறக்கிறோம், சின்ன வயசு மாறி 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 அப்படியே வந்து கடைசியில இறக்கிறோம் இல்லைங்களா. அப்ப மறுபடியும் ஒரு உடல் கிடைக்கிறது, மறுபடியும் வந்து பிறந்து மறுபடியும் இதே சைக்கிள். சோ மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் இறக்கிறோம். சோ புதிய புதிய ஆடைகளை, புதிய புதிய பிறவிகளை, உடல்களை பெறுகின்றோம். சோ இத வந்து ஏத்துக்கிறாங்க, இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்கிறது உடலிலே அப்படிங்கறத ஏத்துக்கிறாங்க. பகவானின் கருணையினாலதான் அணு ஆத்மா, ஆத்மாவின் மறு உடலான மாற்றம் சாத்தியமாக்கப்படுகிறது. அப்போ இந்த ஆத்மாவுக்கு எப்படி இன்னொரு உடல் கிடைக்கிறது அப்படின்னா, பகவானுடைய கருணையினாலே, பரமாத்மாவின் கருணையினாலே இன்னொரு உடல் வந்து கிடைக்கிறது. நண்பன் ஒருவன் வந்து இன்னொரு நண்பனுக்கு அவனுடைய ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு வந்து ரொம்ப உதவி செய்வான் இல்லைங்களா. ஒரு நல்ல நண்பனாக இருந்தால் நண்பனுக்கு ஒரு ஆசைனா அந்த ஆசையை பூர்த்தி செய்வதிலே இன்னொருத்தன் வந்து உதவுகிறான். அந்த மாதிரிதான் பகவானும் நம்மளுடைய தீராத ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்காக நமக்கு இன்னொரு உடலை வந்து நம்மளுக்கு பகவான் தருகிறார். சோ முண்டக உபனிஷத், வேதாஸ்வதர உபனிஷத், இந்த எல்லா வேத நூல்களுமே வந்து ஆத்மா பரமாத்மா ஒரு மரத்திலே வாழ்கின்ற இரு பறவைகள், தோழமை பறவைகள் அப்படின்னு சொல்லுகிறது. சோ இத வந்து அதான் ஒரு பறவையினுடைய அந்த பறவை வந்து அந்த பழங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது, இன்னொரு பறவை அதை சாட்சி பறவையாக மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறது. சாட்சி பறவை அப்படிங்கிறது பரமாத்மாவான பகவான். சோ தன் நண்பனின் செயல்களுக்கு சாட்சியாக மட்டுமே உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறது. சோ தலைவனும், ஒருத்தன் வந்து தலைவர், இன்னொருத்தர் வந்து சேவகன். அணு ஆத்மா இவ்வுறவை மறந்துருச்சு. சோ அவர் வந்து நம்முடைய தலைவர், நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் மறந்துருச்சு. இது என்ன பண்ணுது, மரம் விட்டு மரம், அதாவது உடல் விட்டு உடல் தாவிக்கொண்டே இருக்கிறது இந்த ஜீவாத்மா, ஜீவ பறவை. சோ ஜட பொருள்களான உடலினும் மரத்தில் மிக துன்புறுகிறது. சோ அந்த மாதிரி மறுபிறவி எடுக்கும் போது இந்த பௌதீக உலகத்திலே பிறந்து இந்த பௌதீகத்திலே நிறைய துன்பங்கள் இருக்கிறது. அந்த துன்பங்களை எல்லாம் வந்து அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது. சோ மற்ற பறவை, அதாவது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டால் நமக்கு வந்து அந்த அறிவு கிடைக்கும். அதே மாதிரிதான் அர்ஜுனன் கிருஷ்ணரை சரணடைந்ததை போல நாமும் வந்து பகவானிடம் வந்து சரணடைய வேண்டும் அப்படிங்கிறதா. அப்பதான் நம்ம இந்த கவலைகளில் இருந்தெல்லாம் விடுபட முடியும். சோ இரு பறவைகளும் ஒரே மரத்திலே இருந்தாலும் உண்ணும் பறவை கனிகளை அனுபவிக்கிறது, அதனால கவலைகளாலும் ஏக்கத்தினாலும் கலவரப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம பகவானை எப்ப சரணடைகிறோமோ அப்ப இந்த கவலைகளில் இருந்தெல்லாம் விடுபட முடியும். சோ முதியவரான பாட்டனார், அதாவது பீஷ்மர், அப்புறம் ஆசிரியர் துரோணாச்சாரியார், இவர்களுடைய உடல்களை எல்லாம் வந்து நான் என்னுடைய கூர்மையான அம்புகளாலே எய்து அவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு நீ நினைச்சு கவலைப்படாத அர்ஜுனா. மாறாக அந்த உடல்களை கொள்வதனால் அவர்களுடைய பற்பல உடல் இயக்கங்களிலிருந்தும் விளைவுகளிலிருந்தும் உடனே தூய்மை பெற்று விடுவதாயின் அவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். சோ அந்த வயசான உடம்பு நிறைய, அந்த உடம்புக்கு வந்து நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து ரொம்ப முடியாம தான் இருக்கு. அந்த உடல்களை விட்டு விட்டு அவர்களுக்கு புதிய புத்துணர்ச்சியான ஒரு உடல் கிடைக்கும். இல்லைன்னா அவர்கள் வந்து அவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்கள் வந்து மேலுலகங்களுக்கு சென்று விடுவார்கள். சோ இந்த மாற்றம் நிகழ்வதற்கு நீ ஒரு காரணமா இருக்க, இதுக்காக நீ வந்து கவலைப்படக்கூடாது, நீ மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றாரு. தியாக களத்தில் அல்லது அறப்போர்க்களத்தில் வாழ்வை பலி கொடுப்பவர் உயர் வாழ்வை அடைகின்றனர். சோ எப்பவுமே போர்க்களத்துல வீர மரணம் அடைந்தால் அவர்கள் நேராக சொர்க்கம் புகுவார்கள். அதனால அர்ஜுனா நீ கவலைப்படுவதற்கு காரணமே இல்லை அப்படின்னு பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கார். 23வது ஸ்லோகத்துல நைனம் சித்தந்தி ஹஸ்திராணி நைனம் தகதி பாவகத நச்சைனம் க்லேயதன்யாப நச்சோசயதி மாருதக. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாதது, நீரால் நடைக்கப்பட முடியாதது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதது. சோ இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆத்மா ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ், அதை வந்து எந்த ஆயுதத்தினாலையும் வந்து அதை வந்து
கட் பண்ண முடியாது. நெருப்புனால எரிக்கலாமா? முடியாது. நீரால் நனைக்கலாமா? முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. அப்ப பஞ்சபூதங்கள்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாரு. அந்த ஆத்மாவுக்கு எந்த அழிவுகளும் கிடையாது. சோ துண்டிப்பது அசாத்தியம் அப்படிங்கறத இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ எந்த விதமான ஆயுதமாயினும் சக்திகள், நெருப்பு ஜுவாலைகள், பெருமழை, புயல் எதுவுமே ஆத்மாவை கொல்ல முடியாது. நவீன அணு ஆயுதங்கள் கூட நெருப்பாயுதங்களாக இனம் பிரிக்கப்படுகின்றன. இப்போ இருக்கிற நிறைய அந்த ஆட்டம் பாம்ஸ் இது எல்லாமே வந்து நெருப்பு ஆயுதம் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில தான் வந்து இங்க போட்டுடணும். சோ இதனால வந்து நெருப்பு ஆயுதங்கள், நீர் ஆயுதங்கள், இப்போ நம்ம பார்த்திருக்கோம் பழைய படத்துல அந்த சைடு வந்து ஒரு நெருப்பு ஆயுதம் வரும். இந்த சைடுல இருந்து ஒரு நீர் ஆயுதம் வந்து அந்த நெருப்பு ஆயுதத்தை வந்து அணைச்சிரும். சோ இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாமே வந்து அது எல்லாமே மந்திர சக்தியால் வந்து உபயோகிக்கப்பட்டன அந்த ஆயுதங்களை வந்து இயக்குவதற்கு. அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் இப்ப கிடையாது. எப்படியாக இருந்தாலும் விஞ்ஞான கருவிகள் எதுனாலையுமே வந்து இந்த ஆத்மாவை அழிக்க முடியாது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நம்ம வந்து மாயை அப்படிங்கிற சக்தி நம்மை வந்து ஆட்டுவிக்கிறதுனால பகவான் கிட்ட இருந்து வந்து நம்ம பிரிஞ்சு வந்திருக்கிறோம். பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த அங்க உறுப்புகள். சோ இது வந்து யார் சொல்றாங்கன்னா வராக புராணம் வந்து நம்மளை இப்படி வர்ணிக்கிறது. சோ நித்தியமாக அத்தகையவரே யாவர். அர்ஜுனன் இறைவன் அளித்த உபதேசங்களிலிருந்து மாயையிலிருந்து விடுபட்ட நிலையிலும் கூட ஜீவாத்மா தனித்துவத்தை இழக்காமலே இருப்பது தெளிவாகிறது. சோ ஜீவாத்மா அப்படிங்கிறதுக்கு ஒரு தனித்துவம் உண்டு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகளால் அர்ஜுனன் விடுதலை பெற்று விட்டானே ஆயினும் அவருடன் அவன் ஒன்றாகி விடவில்லை. சோ அவர் வந்து கொஞ்சம் தெளிவடைஞ்ச மாதிரிதான் இருக்கிறாரு. ஆனாலும் வந்து அவர் வந்து இன்னும் வந்து அத 100% அவர் சொல்றதெல்லாம் வந்து இன்னும் அவர் ஏத்துக்காத மாதிரி அவர் அப்படியே இருக்கிறாரு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் வந்து சொல்றார் ஆத்மாவினுடைய அந்த கேரக்டர்ஸ் குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படிங்கறத வந்து பகவான் இன்னும் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அழிவற்ற ஆத்மாவை ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சிடலாம். அச்சேத்யோ யமதாஹ்யோ யமக்லேதோ சோஷ்ய ஏவச நித்ய சர்வகதாஸ்தானு ரசலோயம் சனாதன. ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். சோ இதெல்லாமே வந்து ஒரு ஆத்மாவினுடைய அந்த குவாலிட்டிஸ். சோ இதெல்லாமே வந்து பகவான் வந்து இங்க வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாரு. சோ இந்த ஆத்மா எப்படிப்பட்டது, அதனுடைய குணநலன்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் வந்தா நீங்க இதை எல்லாமே வரிசைப்படுத்தி எழுதலாம். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அப்போ ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் இதுல இருந்து எதுனாலையுமே அப்புறம் கூர்மையான ஆயுதங்கள் எதுவுமே அதை வந்து ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துட்டோம். அணு ஆத்மா தனி ஜீவன், ஆன்ம முழுமையின் நித்தியமான அணு அங்கமே. அவன் மாறாமல் அவ்வாறான அணுவாகவே என்றும் இருக்கிறான் என்பதை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. எந்த மாற்றங்களும் ஆத்மாவுக்கு கிடையாது. எல்லா மாற்றங்களும் நம்ம இந்த உடம்புக்கு மட்டும்தான். சோ தனி ஆத்மா எது கூடயும் கலக்க முடியுமா அப்படின்னா இல்ல, கலக்க முடியாது. அது களத்தினின்று தூய்மைப்பட்டவுடன் அணு ஆத்மா முழுமுதற் கடவுளின் திளங்கும் ஒளிக்கதிர்களில் ஒரு ஆன்மீக பொறியாக இருக்க எண்ணலாம். ஆயின் அறிவு சார்ந்த ஆத்மாக்களோ பரமபுருஷருடன் உணவாடுவதற்காக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றன. சோ இந்த இந்த ஆத்மா வந்து விடுதலைக்கு அப்புறமா எங்க போகும் அப்படின்னு கேட்டா அந்த சுற்றி இருக்கின்ற அந்த சூரிய ஒளி கதிர்கள் கிட்ட போகாது. உள்ளே பகவான் அந்த சென்டர் பார்ட்ல பகவான் இருக்கிறார் பாத்தீங்களா, அங்கதான் பிரம்மன், பகவான், பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு 3 நிலைகள்ல இருக்கிறாரு. அந்த பகவான் கிட்டதான் போய் அங்கதான் பகவானோட உறவாடுவதற்காக போய் அங்க போய் சேருகிறது. சோ கடவுளோட படைப்புல ஜீவாத்மாக்கள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. அதாவது சர்வகதா அப்படின்னு சொல்றோம். சோ இந்த பூமியில பார்த்தோம்னா அவருடைய
எல்லா அவருடைய படைப்பிலே இருக்கிற ஜீவாத்மாக்கள் நம்ம மட்டும் கிடையாது, மனிதர்கள் மட்டும் கிடையாது, பறவைகள், மிருகங்கள் எல்லாமே நிறைந்திருக்கிறது. நீர்ல இருக்கு, நிலத்துல இருக்கு, மண்ணுல இருக்கு, காற்றுல இருக்கு, ஈவன் சூரிய கிரகமான நெருப்பிலும் கூட வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது. சோ அதனால ஆத்மாக்களை நெருப்பினால் எரிக்க முடியாது, தெளிவாக தெரிகிறது. அதனால அப்படிங்கறது வந்து நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஆனா சூரிய கிரகத்திலும் கூட அங்கு வாழ்வதற்கேற்ற உடலை கொண்ட ஜீவாத்மாக்கள் வாழ்கின்றனர் அப்படின்னு இன்னைக்கு வந்து பகவத்கீதை சொல்கிறது. சூரிய கிரகம் உயிர்களற்றதாயின் சர்வகதா எங்கும் நிறைந்தது அப்படிங்கிற சொல் வந்து இங்கே வந்திருக்காது அப்படின்னு நம்ம இங்க பகவத்கீதையில இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கும் நேத்தோ கூட நிறைய ஏலியன்ஸ் வந்து நிறைய வந்துட்டு போறதாக பேப்பர்லயோ நியூஸ்லயோ எங்கேயோ நான் கேட்டேன். அப்புறம் ஏதோ ஒரு கிரகத்துல கூட எத்தனையோ கோடி பேர், 800 கோடி பேரோ என்னமோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி கூட நான் வந்து நான் படிச்சேன். சோ அப்ப நான் வீட்டுல சொன்னேன், நானு இதை வந்து இன்னைக்குதான் கண்டுபிடிச்ச மாதிரி இவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆனா பகவான் வந்து எப்பவோ பகவத்கீதையில இதெல்லாம் எழுதி வச்சிட்டு இருக்கிறாரு நமக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. ஏதோ 1-2 விஷயம் நம்ம பகவத்கீதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த மாதிரி. சோ 25வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அவ்யக்தோ யமசிந்த்யோய விகார்யோய முச்யதே தஸ்மா தேவம் விதித்வைனம் நானுசோசிதுமர்ஹசி. சோ ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லைங்களா, அதை பார்க்க முடியாது அப்படின்னு. சோ சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், அச்சிந்தியா, அவனை பத்தி கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா, எப்படி இருக்கும், ஏது இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம அதை பத்தி கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அவனை மாத்த முடியுமா, நம்ம அந்த ஆத்மாவை மாத்த முடியாது. சோ இதனை நன்கறிந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. இந்த உடல் அழிய போகிறது, பீஷ்மருடைய உடல் அழிய போகிறது, துரோணாச்சாரியாரோட உடல் அழிய போகிறது அப்படின்னு நீ கவலைப்படாத. உள்ள இருக்கிற ஆத்மாக்கு எந்த சேஞ்சுமே இல்ல. அதனால அவன் வந்து அவனை பார்க்க முடியாதே ஒழிய அவன் வந்து நிரந்தரமானவன், நித்தியமானவன். நீ கவலைப்படாத அர்ஜுனா, எந்திரிச்சு போர் செய் அதே அப்படின்னு சொல்றாரு. அத வந்து எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப்பை விட இன்னும் ஏதாவது நுண்ணிய மைக்ரோஸ்கோப் இருக்கா, அதுல விட வச்சு நம்மளால பார்க்க முடியாது. அதனால அதை வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் நம்ம. சோ இங்க வழி ஏதும் இல்லை, அதை பார்ப்பதற்கு எந்த வழியும் கிடையாது. சோ உயர் அதிகாரத்தின் அடிப்படையில் மட்டுமே நாம் பல விஷயங்களை ஏற்க வேண்டி இருக்கிறது. அதாவது நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாமே இதையெல்லாம் சொல்கிறது. வேதங்கள் சொல்கிறது அணுவை ஆத்மாவை பார்க்க முடியாது, ரொம்ப சின்னது, அழிக்க முடியாது, கொல்ல முடியாது, பிறப்பற்றது அப்படி எல்லாம் சொல்லுது. இத வந்து நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டா, நம்முடைய பகவத்கீதை என்ன சொல்கிறது, என்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறது பாருங்களேன். நம்ம வந்து நமக்கு வந்து அப்பா யார் அப்படிங்கறத வந்து நம்ம அம்மா தானே சொன்னாங்க. அப்ப நம்ம ஏதாவது சந்தேகப்பட்டோமா, இவர்தான் அப்பான்னு 2 கையை நீட்டி குழந்தை தாவிட்டு ஓடுச்சு இல்லையா, அப்போ எப்படி நம்பினோமோ அதே மாதிரிதான் நம்முடைய இந்த சாஸ்திரங்களையும் நாமும் வந்து கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் நம்ப வேணும். அப்ப சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது ஆத்மாவை பற்றி, இந்த விஷயங்கள் தான் சொல்கிறது. இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு இவன் இப்படிப்பட்டவன் அழிக்க முடியாது, அவன் வந்து பிறப்பற்றவன், இறப்பற்றவன், நிரந்தரமானவன் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் நாம் நம்பித்தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்கிறது. சோ அப்போ அது மனிதனுடைய ஆராய்ச்சிக்கு எட்டாதது ஆத்மா. சோ சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே நம்ம நம்பதான் வேணும். எப்படி நம்ம அம்மா வந்து இவர் நம்முடைய அப்பா அப்படின்னு சின்ன வயசுல சொன்னாரோ அதை அப்படி நம்பினோமோ அது அப்படிதான் நம்பணும் அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. சோ உடல் மாற்றங்களை போல ஆத்மாவில் மாற்றங்கள் இல்லை. சோ நித்தியமாக மாற்றமில்லாத இயல்பு உடையது நம்முடைய ஆத்மா. சோ அதனால பரமாத்மாவோட அதை வந்து ஒப்பிடும் போது அணுத்தன்மை உடையதாக ஆத்மா இருக்கிறது. அப்போ பரமாத்மா முடிவற்றது, ஜீவாத்மா அதன் அற்பமான ஒரு பகுதி. பரமாத்மா அப்படிங்கிறது பூரணம், நம்ம அதுல ஒரு சின்ன ஒரு துணுக்குதான். சோ எப்படி வந்து அந்த ஒரு சின்ன துணுக்கு அந்த பூரணத்துக்கு இணையாக முடியுமா, முடியாது. சோ அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படின்னா இப்ப கொழுந்து விட்டு எரிகிறது ஒரு தீ, அதுல ஒரு சின்ன பொறி வெளியே வந்து விழுகிறது, அந்த சின்ன பொறிதான் நம்ம. அந்த கொழுந்து விட்டு எரிகிற தீ தான் பகவான். அந்த 2 பேர்த்தையும் கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா, ஒரு நாளும் கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. சோ அதனுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு இங்க வந்து இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க.
நம்ம ஆல்ரெடி நிறைய ஸ்லோகத்துல அதை பார்த்துட்டோம் எட்டர்னல் சோல் பத்தி. சோ 26வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அத சைனம் நித்ய ஜாதம் நித்யம் வா மன்யசே ருதம் ததா வித்வம் மகாபாகோ நைனம் சோசிதுமர்ஹசி. இருப்பினும் ஆத்மா எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் சரி, நீ இப்ப நான் சொல்றதையெல்லாம் நம்பல, உடம்புதான் அழியுது, ஆத்மா அழியாது, அது பிறக்காது, அது இறக்காது, அது நித்தியமானது அப்படின்னு நான் சொல்றதை நீ நம்பல, அதுக்கு பிறப்பு இருக்கு இறப்பு இருக்கு அப்படின்னு நீ நினைச்சேனா கூட, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ கவலைப்படுவதற்கு காரணம் இல்லை. நான் சொல்றேன் ஆத்மாவுக்கு அழிவில்லைன்னு சொல்றேன், ஆனா நீ என்ன பண்ற, ஆத்மா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நீ நினைக்கிற போல இருக்கு. அப்படின்னா நீ கூட நீ கவலைப்படுவதற்கு காரணம் இல்லை. உடலை விட்டு தனியாக ஆத்மாவுக்கு இருப்பேதும் இல்லை. ஆத்மா உடலை விட்டுட்டு தனியா ஆத்மா மட்டும் இருக்க முடியுமா? இல்ல. ஆத்மாவுக்கு எப்பவுமே ஒரு உடல் தேவை. ஆனா புத்த மதத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உடம்பு அழிஞ்சிருச்சுன்னா ஆத்மாவும் கூடவே சேர்ந்து அழிஞ்சிருது, அதுக்கு அழிஞ்சு போயிடுது, அதுக்கு தனியான ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்றது. ஆனா பகவான் நம்மளுக்கு, நம்ம இந்த பகவத்கீதையில என்ன சொல்றார், ஆத்மாவுக்கு அழிவில்லை. உடல் அழிஞ்சிருச்சுனாலும் ஆத்மா வெளியேறி வேறொரு உடலை அது பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். சோ தற்கால விஞ்ஞானிகள், பௌதீக தத்துவவாதிகள், இவர்கள் எல்லாம் அவர்களுடைய கருத்துப்படி உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சில பொருட்களின் கலவை, அதாவது பஞ்சபூதங்களின் கலவை. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது குறிப்பிட்ட ஒரு இதுல சேருது, ஒன்றாகிறது. ஆந்த்ரோபாலஜி அல்லது மனித வர்க்க சாஸ்திரம் இத அது என்ன சொல்கிறது, எல்லாமே சேர்ந்து மனிதனுடைய உடம்பை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போது இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சோ உடம்பு அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்ட்டு. சோ இங்க என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் ஆத்மாவில் நம்பிக்கை அற்றவனாக இருந்தாலும் கூட நீ கவலைப்படுவதற்கு காரணம் இல்லை. சில மூலக்கூறுகள் ஒன்றாக சேர்ந்துதானே இதை உருவாக்குச்சு. அதனுடைய இழப்புக்காக தன்னுடைய கடமைகளை எல்லாம் யாராவது செய்யாம இருப்பாங்களா? இந்த மூலக்கூறுகள் அழிந்தா என்ன, உன்னோட கடமையை நீ செய், அதை நீ புறக்கணிக்க கூடாது அப்படின்னு பகவான் சொல்றார். எதிரியை வெற்றி காண்பதற்காக நம்ம என்ன பண்றோம், இப்ப தற்காலிகமா டன்னா ரசாயன பொருள்களை தான் நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா? அணுகுண்டு தயாரிக்க எல்லாத்துக்குமே ரசாயனத்தை நம்ம யூஸ் பண்றோம். சோ நம்ம விரயம் செய்யப்படுகிறது. ஆத்மா என்று அழைக்கப்படும் இந்த பொருள் கூட அழிந்து விடக்கூடியது அப்படின்னு நீ சொல்ற. சோ அணு ஆத்மா உள்ளது அப்படிங்கிறது வேதங்களினுடைய முடிவு. சோ இதை நம்பாவிட்டாலும் கூட அர்ஜுனன் காரணமா கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான ஆத்மாக்கள் ஜட பொருள் கலவையில் இருந்து கணந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்தும் வருகிறது. சோ ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு கணமும் ஆத்மாக்கள் தோன்றுகிறது, அழிகிறது அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. அச்சம்பவத்திற்காக நீ ஏன் கவலைப்படுற? அதான் தோன்றதெல்லாம் மறுபடியும் ஆத்மா தோன்றுது, அப்புறம் ஆத்மா மறையுது, அப்புறம் மறுபடியும் தோன்றுது நீ சொல்ற இல்ல, அப்ப நீ மறுபடியும் தோன்றிவிடும், அதற்காக நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு இங்க நீ என்னுடைய தாத்தாவை கொன்னுடுவேன், என்னோட ஆசிரியரை கொன்றுவேன் அப்படிலாம் நீ கவலைப்படாத. பயம் மகாபாகோ அப்படின்னா பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா அப்படின்னு இங்க அவனை பிரைஸ் பண்ணி பேசுறார். இங்க 27வது ஸ்லோகத்துல ஜாதஸ்ய ஹி த்ருவோ மித்யு த்ருவம் ஜன்மம் ப்ருதுஷ்யஸ தஸ்மாத் தபரிஹார்யார்த்தே நத்வம் சோசிதுமர்ஹசி. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். யாரெல்லாம் நம்ம எல்லாம் பிறக்கிறோமோ அன்னைக்கே அந்த டேட் குறிக்கப்பட்டு விடுகிறது. நம்முடைய இறப்பின் நாள் கூட குறிக்கப்பட்டு விடுகிறது. அப்போ மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. யாரெல்லாம் மரணத்தை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி அப்படிங்கிறது உண்டு. இது தவிர்க்க முடியாதது. அதனால உன்னுடைய கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. நீ ஒரு சத்திரியன், அதனால நீ உன்னோட கடமை என்னவோ அதை செய்யறதுல நீ தவறக்கூடாது. வாழ்வில் ஒருவன் யாரெல்லாம் நம்ம செய்கின்ற கருமங்களுக்கு ஏற்ப
நம்ம வந்து நம்மளுக்கு அடுத்த பிறவி கிடைக்கிறது. நம்ம இந்த பிறவி நம்ம மனுஷ பிறவி கிடைச்சிருக்குன்னா நம்ம முன்னாடி செய்த பிறவியினுடைய பலன் தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா முன்னாடி செய்த ஏதோ ஒன்றுக்காக தான் நம்ம இந்த பிறவியில கஷ்டப்படுறோம். அதுதான் சொல்றாங்க, மறுபடியும் பிறப்பது நிச்சயமே. அதுக்கேத்த மாதிரிதான் நம்முடைய கருமங்களுக்கு ஏற்பதான் நம்முடைய மறுபிறவி அமைகிறது. சோ இவ்வாறு விடுதலை இன்றி நம்மளுக்கு விடுதலையே இல்ல. பிறக்கிறோம் இறக்குறோம், பிறக்கிறோம் இறக்குறோம். இந்த சைக்கிள்ல ரீபர்த் சைக்கிள்ல புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிற அந்த சைக்கிள்ல நம்ம மாட்டிக்கிட்டோம். சோ இந்த சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. சோ இந்த பிறப்பு சக்கரம் தேவையற்ற கொலை, பலி, போர் இவற்றிற்கு ஆதரவளிக்கிறது என்பதல்ல. அதே சமயம் சட்டத்தையும் ஒழுங்கையும் காப்பதற்காக கடுமையும் போரும் மனித சமுதாயத்தில் தவிர்க்க இயலாதது. அப்போ இப்ப பிறந்துட்டோம், தப்பு செய்யறோம் அப்படின்னா அந்த கடுமையை அனுபவித்து ஆக வேண்டும். சமுதாயத்துல இந்த துரியோதனனுடைய அந்த அரசவையிலே வந்து அதர்மம் தலைவிரித்து ஆடியது. அப்போ அங்க அவங்க கிட்ட கடுமையை காண்பித்துதான் ஆக வேண்டும். எப்படி கடுமையை காண்பிக்கணும்? போர் செய்து. சோ அந்த கடுமை அப்படிங்கிறது அங்கே தேவைப்படுகிறது. அப்போ அங்க வந்து அது தவிர்க்க இயலாததாகிறது. அந்த போர் அப்படிங்கிறது அங்க தவிர்க்க இயலவில்லை. சோ அது மட்டும் கிடையாது, அதுதான் பகவானுடைய விருப்பமும் கூட. குருச்சேத்திர போர் நடக்கணும் அப்படிங்கிறது. ஏன் நடக்கணும்? நேர்மைக்காக. எங்கெல்லாம் அதர்மம் தலையுகிறதோ அப்போ தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் அவதாரம் எடுக்கிறார். சோ அதுதான் தனக்கு பொருந்திய கடமையை ஆற்றுவதில் உறவினரின் இழப்புக்காக அவன் ஏன் கவலைப்படவோ ஐயப்படவோ வேண்டும்? சோ இது வந்து பகவானுடைய சட்டம். பகவான் அததான் சொல்றாரு. அதை செய்யும் போது நான் உறவினரை கொள்கின்றேன் அப்படின்னு நீ கஷ்டப்படக்கூடாது. சட்டத்தை மீறுவதற்கு உரிமை அவனுக்கு இல்லை. இதுதான் சட்டம். அந்த சட்டத்தை வந்து நீ மீறக்கூடாது அப்படிங்கிறாரு. அவ்வாறு செய்தால் அவன் மிகவும் பயந்து கொண்டிருந்த பாவ விளைவுகளை அவன் அடைவான் அல்லவா? அப்போ நீ போர் செய்யலன்னு வச்சுக்கோ. நீ போர் செய்யலைன்னா உன்னுடைய கடமையான அந்த சத்திரிய கடமையை நீ மறந்து விட்டாய், அதை தவிர்த்து விட்டாய். போர் செய்ய மாட்டேன், போர்க்களத்திலிருந்து போனேன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து பாவத்திற்கு உள்ளாவாய். அது பாவம் அப்படின்னு சொல்றாரு. சோ தக்க கடமையை புறக்கணிப்பதால் தனது உறவினரது மரணத்தை அவன் நிறுத்த முடியாது என்பது மட்டுமல்ல, தவறான முடிவை எடுத்ததற்காக அவன் இழிந்தவனும் ஆகிவிடுவான். சரி, நீ கொல்லலைன்னு வச்சுக்கோ, பீஷ்மரையோ துரோணாச்சாரியரோ என்னைக்காவது ஒரு நாள் அவர்கள் இறந்துதானே ஆக வேண்டும். ஒண்ணு வயசாகி இல்லைன்னா வேற ஏதாவது போர்ல அந்த உடல் வந்து அழியத்தான் போகிறது. அப்போ நீ கடமையை தவறிவிடுவ. கடமையை நீ செய்யலைன்னா கூட, உங்களுடைய கடமையை செய்யலைன்னா கூட அவங்க அழியதான் போறாங்க. அப்போ நீ எடுத்த முடிவு தவறாகி விடுகிறது. போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்ன முடிவு தப்பாயிருச்சு. அப்போ உன்னை எல்லாரும் வந்து பழித்து உரைப்பார்கள், உன்னை வந்து கேலி செய்வாங்க, உன்னை வந்து வேண்டாத வார்த்தைகள்னால புண்படுத்துவார்கள் அப்படின்னு இப்ப அடுத்த ஸ்லோகத்திலையும் அவர் வந்து சொல்ல போறார். என்ன சொல்ல போறான்னு பார்க்கலாம். அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்தனிதனான் ஏவ தத்ர கா பரிதேவனா. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படுகின்றன, மீண்டும் மறைகின்றன. அதற்காக ஏன் கவலைப்பட வேண்டும் அப்படின்னு வந்து பகவான் கேட்கிறாரு. சோ இரண்டு தத்துவவாதிகள், ஆத்மா இருப்பதை நம்புகிறவர், இன்னொருத்தர் வந்து நம்பாதவர். சோ ரெண்டு பேருமே வந்து எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். வேத ஞானத்தை பின்பற்றுபவரால் ஆத்மாவை நம்பாதவர் நாத்திகர் என்று அழைக்கப்படுகிறார். ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்றோம். நம்பாதவங்களை, கடவுளை நம்பாதவங்களை ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்றோம். ஆனா விவாதத்திற்காக நாத்திக கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கூட கவலைப்பட காரணம் இல்லை. ஆத்மா ஒரு புறம் இருக்க, படைப்புக்கு முன் ஜட பொருள்கள் தோற்றமற்று இருந்தன. தோற்றமற்ற இந்த நுண்ணலையிலிருந்து தோற்றம் வெளிப்படுகிறது. உதாரணமாக வான்வெளி காற்றும், அதனின்று நெருப்பும் நீரும், அதனின்று நிலமும் முறையே தோன்றுகின்றன. நிலத்தினின்று பல்வகையான தோற்றங்கள் உண்டாகின்றன. உதாரணமாக நிலத்தில் தோற்றமெடுக்கும் ஒரு வான் சுரண்டி கட்டடத்தை ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்னா, இப்ப நீங்க பீச்சுக்கு போய் உட்கார்ந்து இருக்கீங்க. அங்க பீச்சுக்கு போய் உட்கார்ந்து இருக்கும் போது நிறைய அலைகள் உருவாகிறது. அப்போ பெரிய ஒரு அலை, ஒண்ணுமே இல்ல, அலை இல்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து ஒரு பெரிய அலை உருவாகிறது. சோ ஃபர்ஸ்ட் எதுவுமே தோன்றவில்லை, எந்த தோற்றமும் இல்லை, அலைகள் தோன்றவில்லை. அப்புறம் அலைகள் தோன்றுகிறது,
ஒரு 10 செகண்ட், ஒரு 4 செகண்டுக்கு அப்புறம் அந்த அலை மறைந்து விடுகிறது. அந்த மாதிரிதான் ஃபர்ஸ்ட் தோன்றவில்லை, நடுவில் தோன்றுகிறது, பின்பு மறைந்து விடுகிறது. சோ அந்த மாதிரிதான் இங்க ஒரு பெரிய கட்டிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அத இடிச்சிடுறோம். அந்த இடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அங்க வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல என்னென்ன பொருள்கள், செங்கல் சேர்ந்திருக்கும், மணல் சேர்ந்திருக்கும், சிமெண்ட் சேர்ந்திருக்கும். சோ இந்த பொருள்கள் எல்லாமே இருக்கும். சோ அப்ப முதல்ல ஒரு கட்டடமாக இருந்தது, அது இடிக்கப்பட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, காணாம போயிடுச்சு. அப்ப மறுபடியும் இதெல்லாம் மறுபடியும் பயன்படுத்தி மறுபடியும் இந்த ஒரு கட்டடத்தை உருவாக்க முடியும். சோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தோன்றாமல் இருக்கிறது, நடுவில் தோன்றுகிறது, பின்பு மறைகிறது. அதேதான் நம்முடைய உடலுக்கும் பொருந்தும். சோ முதலிலும் முடிவிலும் எல்லா மூவுலகங்களும் மறை நிலையில் உள்ளன. சோ தோன்றாமல் இருக்கும்போது எல்லாம் மறைஞ்சிருக்கு, இடைநேரத்தில் அவை தோன்றுகின்றன, அப்புறம் மறுபடியும் அவை மறைந்து விடுகின்றன. இது இவ்வாறு இருக்க பகவத்கீதையில் கூறப்பட்ட வேத முடிவை நாம் ஏற்போமேயானால் ஜட உடல்கள் அழிவை காலப்போக்கில் அடைகின்றன. அந்த வந்த இமே தேகா. சோ தோன்றிய உடல் கண்டிப்பாக அழியும். ஆத்மா நித்தியமானது, நித்திய யோக்த சரீரின. சோ இத வந்து நாம ஏற்றுக்கொண்டால் இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு ஆடைக்கு சமம். இந்த ஆடையோட மாற்றத்திற்கு, சோ இந்த ஆடையை மாற்றிக்கொண்டு நம்ம வேறொரு ஆடையை போட போறோம். இந்த உடலை விட்டு விட்டு வேறொரு உடலுக்கு நம்முடைய ஆன்மா போகிறது. சோ இதற்காக, இந்த மாற்றத்திற்காக நீ கவலைப்படாதே. நித்தியமான ஆத்மாவுடன் ஜட உடலுக்கு உண்மையான இணைப்பு இருப்பதே கிடையாது. சோ ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் கிடையாது. கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ, மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ காணலாம். நம்ம வந்து எப்படி வேணா கனவு காணலாம். நம்மள ஒரு ராஜாவா தேர்ல உட்கார்ந்து நம்ம போற மாதிரி எல்லாம் கனவு காணலாம். ஆனால் எந்திரிச்சு பார்த்தோன்னே தான் தெரியும் நம்ம ராஜாவும் கிடையாது, நம்மளுக்கு தேரும் இல்லை அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரிதான் ஜட உடலின் நிலையில்லா தன்மை. நம்ம இந்த ஜடல் உடல் கூட நம்மளுக்கு நிலையில்லாதது. சோ இந்த அப்படின்னு இந்த வேத அறிவு நம்மளுக்கு சொல்கிறது. சோ ஒருவன் வந்து ஆத்மாவை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, இந்த உடல் அழிகின்றது அப்படிங்கிறதுக்காக அவன் கவலைப்படவே கூடாது. அதனால அர்ஜுனா, நீ எந்திரிச்சு போர் செய் அப்படின்னு வந்து பகவான் வந்து சொல்றார். ஆச்சர்யவத் 20. Yes. ஆச்சர்யவத் பஷ்யதி கஷ்சிதேன மாச்சர்யவத் வததி ததைவ சான்ய ஆச்சர்யவச்சைன மன்ய சுனோதி ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்சித். இந்த ஸ்லோகம், சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். சோ ஆத்மாவை பத்தி நம்ம இப்ப படிச்சிருக்கோம். இப்பதான் இன்னைக்குதான் நம்ம ஆத்மாவை பத்தி தெரிஞ்சிட்டு இருக்கோம். சோ இந்த கீதோ உபனிஷதம் என்ன சொல்கிறது அப்படின்னா, எல்லா பெரிய மிருகங்கள், ஆழ மரங்கள், சின்ன நுண் கிருமிகள் எல்லாத்துக்கும் உள்ளேயும் ஆத்மா இருக்கிறது. அந்த உடலுக்குள்ள ஆத்மா இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப வினோதமான விஷயம். அண்டத்தின் முதல் உயிர்வாளி யாரு அப்படின்னா பிரம்மன். அங்க இருந்து ஒரு சின்ன வரைக்கும் எல்லாமே வந்து இந்த மாதிரி விளக்கப்பட்டிருக்கிறது. உயிர்வாளிகளுக்குள்ளே ஆத்மா இருக்கிறது அப்படின்னு விளக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட நம்ம வந்து இந்த வினோதங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றோம். பௌதீக ஜடப்பரு கருத்துக்களின் காரணத்தால் இக்கால மக்களில் பலருக்கும் சில துர்க்கான ஒரு பொருள் மிகச் சிறந்ததாகவும் அளவில் சிறியதாகவும் இருப்பதை கற்பனை செய்து கொள்ள பார்க்க முடியவில்லை. அப்போ நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஆலமரத்தை பார்க்கிறோம். அந்த ஆலமரத்தோட விதை எப்படி இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு. அப்போ அந்த ஒரு சின்ன அந்த அந்த பழத்துக்குள்ள, அந்த பழம் கீழே விழுகுது பாத்தீங்களா, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அது பிச்சு பாத்தீங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும். அப்போ அத்தனை பெரிய ஆலமரத்தை பகவான் அந்த சிறிய விதைக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து நம்மளால புரிந்து கொள்ள இயலவில்லை.
சோ அதனால வாழ்க்கை போராட்டத்துல சுயநிலை அறிவற்ற எல்லா செயல்களுமே இறுதியில் தோல்வி பெற்றாலும் கூட ஜடசக்தியால் மதிமயக்கப்பட்ட மக்கள் புலன்நுகர்ச்சி விஷயங்களில் புகுந்து தனது சுயநிலை அறிவு பற்றி கேள்வி புரிந்து கொள்ள நேரமற்றவர்களாகி விடுகின்றார்கள். சோ இப்போ இந்த காலத்துல மக்கள் தங்களுடைய பௌதீக வாழ்க்கையை எப்படி நல்ல விதமா நடத்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நேரம் செலவழிக்கிறார்களே ஒழிய இந்த ஆத்ம விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதிலே அவர்கள் நேரம் செலவழிக்கணும் அப்படின்னு தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற அவங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்டுமே கிடையாது. ஆத்மாவை பற்றி கேட்க உகக்கூடிய சிலர் சத் சங்கங்களில் சென்று விரிவுரைகளை கேட்டாலும் கூட சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஆத்ம ஞானத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு. அவங்க என்ன பண்றாங்க, சத் சங்கங்களுக்கு போய் அதை பத்தி கேட்கிறாங்க. ஆனாலும் கூட அறியாமையினாலே நம்ம மூழ்கடிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே அணு ஆத்மா பரமாத்மா அளவு வேறுபாடற்ற ஒன்று அப்படிங்கிறத நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். அணு ஆத்மா அப்படிங்கிறது சின்னது, பரமாத்மா அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, விபு ஆத்மா. அணு ஆத்மா பரமாத்மா இவ்விரண்டுமே வேறு வேறான இயக்கங்கள், உறவுகள் அல்லது பெரிய அல்லது முன் விவரங்களை ஆத்மாவின் நிலையை முறையாக தெரிந்து கொண்ட மனிதன், ஆத்மாவை பற்றி நல்ல தெரியும் அப்படிங்கிற மனுஷனை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கடினம். சோ ஆத்மாவை பற்றிய அறிவால் அதன் நிலையை பலவிதமாக எடுத்து விளக்கக்கூடிய மனிதனை காண்பது அதை விட கடினம். அதை பற்றி எடுத்து சொல்றதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னா அதுவும் இல்லை, அதுவும் ரொம்ப ரேரா தான் இருக்காங்க. இருப்பினும் எவ்வாறேனும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் ஆத்மாவின் தத்துவத்தை பற்றி தெரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும், வெற்றி அடைந்தது. மற்ற கொள்கைகளால் வழி தவறாது மிக பெரும் அதிகாரியான ஸ்ரீ கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுகளை ஏற்பது சுய தத்துவத்தை அறிந்து கொள்ள மிக எளிதான வழி. அப்போ இந்த ஆத்ம தத்துவத்தை தெரிந்து கொள்ளணும்னா யாரை பின்பற்ற வேண்டும், யாருடைய அறிவுரையை ஏற்க வேண்டும் அப்படின்னா பகவானுடைய அறிவுரையை கேட்க வேண்டும். ஆனால் பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்க முடிவதற்கும் இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்க வேண்டியதாயிருக்கிறது. யாருமே அவ்வளவு சீக்கிரமா பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டாலும் கூட அவங்க முன்பிறவியிலே நிறைய தியாகங்கள் தவங்கள் எல்லாம் யார் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாய்ப்பு, பகவானை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போ ஒரு தூய்மையான பக்தரின் அகாரணமான கருணையாலன்றி வேறு எவ்வழியிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அவ்விதம் அறிதல் அசாத்தியமே. அப்போ ஒரு தூய்மையான பக்தர், சோ அந்த தூய்மையான பக்தர் நம்மளுடைய ஆச்சாரியர் தான் தூய்மையான பக்தர். சோ ஒரு பியோர் டிவோட்டி அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள், மத்வாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா, இந்த மாதிரியானவர்களுடைய அகாரணமான கருணை, காஸ்ட்லெஸ் மெர்சி. சோ காரணமற்ற கருணையினாலே நமக்கு பகவான் பற்றி நம்மனால அறிந்து கொள்ள முடிகிறது. சோ யாருக்கெல்லாம் யாரெல்லாம் முன்பிறவியிலே தியாகங்களும் தவங்களும் செய்தார்களோ அவர்களால மட்டும்தான் பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடிகிறது. யாருடைய கருணையினாலே, நம்முடைய ஆச்சாரியர்களின் கருணையினாலே அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. சோ சில பேர் அந்த ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள் இல்லைங்களா, ஆச்சரியமான ஓ இப்படிப்பட்டவனா அப்படின்னு பாக்குறாங்க. சில பேர் ஆத்மாவை அதிசயமாக வர்ணிக்கின்றனர். சோ இவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அப்படின்ட்டு. சில பேர் அதை பத்தி ஆச்சரியமாக அதிசயமாக கேட்கிறாங்க. சில பேர் இத்தனையும் கேட்டதுக்கு அப்புறமாகவும் இவனை பத்தி என்னால புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. சோ ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்வது அவ்வளவு சுலபம் இல்லை. முப்பதாவது ஸ்லோகம். தேகி நித்யமவத்யோகம் தேகே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நத்வம் சோசிதுமர்ஹசி. சோ பரதகுல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்க முடியாதவன். எனவே எந்த உயிர் வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. சோ நாசப்படுத்த முடியாது எதை, ஆத்மாவை. சோ அதனால
இந்த ஆத்மாவை பற்றி பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தோட அவர் வந்து நிறுத்திக்கிறாரு. அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கி சொல்றார். என்னென்னவோ சொல்லிட்டாரு. சோ உடல் நிலையற்றது, ஆத்மா நித்தியமானது அப்படின்னு சொல்றார். எனவே பாட்டனார், ஆசிரியர் இவங்கெல்லாம் போர்ல இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சத்திரியனான அர்ஜுனன் தன்னுடைய கடமையை புறக்கணிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஆத்மாவே இல்லை அப்படின்னு ரசாய பொருட்களின் கலவையினாலதான் உருவாகிறது அப்படின்னு நீ நினைச்சா கூட உயிருக்கான அறிகுறிகள் ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சியால் தோன்றுகின்றன அப்படின்னு வீணான கற்பனை செய்து கொண்டிருக்காம ஜட உடலில் இருந்து வேறுபட்ட ஆத்மா அப்படின்னு ஒன்று இருப்பது உண்மை அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அதிகாரபூர்வமாக விளக்குகின்றார். ஆத்மா அமரத்துவம் உடையது. ஆத்மாவை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. உயிர் கொலை ஆதரிக்கப்படவில்லை. அதுக்காக உயிர்களை கொல்லவும் கூடாது அநியாயமாக. ஆனா எங்க கடுமை காட்ட வேண்டுமோ, எங்க போர் புரிய வேண்டுமோ அங்க காட்டிதான் ஆகணும். அதே சமயம் தேவைப்பட்ட போது கண்டிப்பாக கடுமை காமிக்கணும், போர் செய்யத்தான் வேண்டும். அந்த தேவை மனம் போன போக்கில் இருக்கக்கூடாது. போற வழியில இருக்கிற ஆடுகளை மாடுகளை எல்லாம் கொண்டுட்டு போகக்கூடாது. சோ இந்த மாதிரி கடவுளின் அனுமதி இருக்கணும். அந்த ஒரு போர் நடக்கிறது அப்படின்னா அந்த போருக்கு வந்து கடவுளோட அனுமதி இருக்கணும். அப்ப வந்து நம்ம வந்து கடுமையை காமிக்கலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறது. 30வது ஸ்லோகம். சோ நான் இந்த 30வது ஸ்லோகத்தோட நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிறுத்துறேன்.